மனதை ஆன்மீகமயமாக தூய்மை செய்த பின் கேட்டல், பாடுதல் போன்ற பல்வேறு பக்தி தொண்டுகளின் மூலமாக பகவான் உன்னத அன்பு தொண்டில் தன்னை ஒருவன் உடனே ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். குழம்பிய மனமுடையவளாக இருப்பினும் சரியான வழிகாட்டுதலுக்கு செயலாற்றிட்டால் இதுவே முன்னேற்றத்துக்குரிய உறுதியான வழியாகும். ஹரே கிருஷ்ணா மாதா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. சோ வெரி கிளியர்லி என்ன சொல்றாங்க மாதாஜி? வந்துட்டாங்களா? வந்துட்டாங்க மாதாஜி. ஓகே, நோ ப்ராப்ளம். நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா மேம். ராதிகா மாதாஜி வருவீங்களா நாளைக்கு ரத யாத்திரைக்கு? வரேன். பட் வெரி ஷார்ட் விசிட். ஒரு 15-20 மினிட்ஸா இருப்பேன். ஓகே மாதாஜி. ரைட். என்ன டைம் ஸ்டார்ட் ஆகுது மாதாஜி? 2:30. 2:30 னா 4 hours ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. இன்னைக்கு தானே மாதாஜி? இன்னைக்கு தானே இன்னைக்கு மாம்பழத்துல. நாளைக்கு மாம்பழத்துல நாளைக்கு ஈசிஆர்ல. மாம்பழத்துல வந்து யாரு? நம்ம பெரம்பூர் அவங்களா? இல்ல இது வேற. பெரம்பூர்ல டி நகர் தானே இன்னைக்கு? ஆமா. நாளைக்கு தான் ஈஸியா. பட் நாளைக்கு நேத்து ஈஸியால இழுத்தாங்க மாதாஜி. தேர் இழுத்தாங்க, கோயிலுக்குள்ள இழுத்தாங்க. சின்ன ஜகா வச்சு இழுத்தாங்க மாதாஜி. தேர் 4:30 மணிக்கு நேத்து ஈவினிங். என்ன பண்ணாங்கம்மா மாதாஜி? நேத்தும் குட்டி ஜெகநாத கொண்டு வச்சு கோயிலுக்குள்ள வள வந்தாங்க மாதாஜி. நேத்து சின்ன ரத யாத்திரை பண்ணாங்க கோயிலுக்குள்ள ஈசிஆர்ல. கோயிலுக்குள்ள ஈசிஆர்ல மாம்பழத்துல யார் பண்றா? டி நகர் மாதாஜி. டி நகரானே யார்? முரளி சாம் பிரபு வச்சிருக்கிறதா? இல்லையே, தமிழ் கீதா தான் நினைக்கிறேன். ஆமா, நம்ம சென்னை இஸ்கானோட மாதாஜி. அதுவும் ஓகே. அது அப்போ முரளி சாம் பிரபு தான். ஏன்னா டி நகர் இல்ல, அவரது அசோக் நகர் கிட்ட, அதனாலதான் கேட்டேன். சரி, ஓகே. ஆனா இப்ப மேங்களூர்ல தானே இருக்காரு. எப்படி நடக்கும் இப்போ? ஓகே மேம். அப்பனா அவரது இருக்காது மேம். பிகாஸ் அவர் ரத்த யாத்திரா இருந்தா he will be there in that place. அதான். ஆனா வந்து I think he's in Mangalore now. அதான், if he's in Mangalore means he will not conduct ரத யாத்திரா at that time. அதுக்கு தான் சொல்லுங்க. டீச்சர்ஸ் வந்து நீங்க யூ கேன் ஜாயின். இன்னைக்கு மீண்டும் வந்து ஒரு மீட்டிங் இருக்கு. ஐ திங்க் ஐ புட் இன் த சேனை. அவர் போடுறாரு. ஆக்சுவலா என்னன்னா, இட் இஸ் குட் டு ஹியர். எப்படி நம்ம டீச்சிங் எய்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து we can improvise. என்ன டைம் மேம்? முரளி ஷாம் பிரபு மோஸ்ட்லி 5:30 or 6 o'clock. ஐ வில் புட் இட் இந்த சேனையில நான் கண்டிப்பா போடுவேன் லிங்க். ஸோ நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. I'll do that, ma'am. I'll talk to you also something. Yeah, to speak. Hare Krishna. Even I have a lot to speak. Yeah, sure, ma'am. I didn't say. I have to plan many things actually. Ma'am, இன்னைக்கு கிளாஸ் இருக்கு நமக்கு பக்தி சாஸ்திரி. சாரி, பக்தி வைபவ். I know. I am very happy. இந்த மாதிரி சாட்டர்டேஸ்ல ஏதாவது வச்சு விட்டுருங்கம்மா. சண்டே ஒரு நாளைக்கு ஃப்ரீயா விட்டா நல்லா இருக்கும். I will do that, sure. ஏன்னா giving family time na is understood. Sure, ma'am. I'll leave, ma'am. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்குமே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆல் மாதாஜிஸ். ஸோ பேரளவில் மாதாஜி கிடையாது. நீங்க எல்லாருமே என்னுடைய தாய் ஸ்தானம். ஸோ உங்க எல்லாருக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். ஆக்சுவலி ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு நாம இந்த ஸ்லோகங்களுக்கு போகலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதவ குஞ்ச பிஹாரி மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி.
यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन व्रजजन रञ्जन यमुनदीरावनचारी यमुना तीरा वनचारी यमुनदीरावनचारी यमुना तीरा वनचारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा बिहारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे हरे राम हरे राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे कृष्ण हरे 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 राम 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 हरे राम हरे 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 ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय नारायणं नमस्कृत्यां नारायणं नमस्कृत्यां नरं चैव नरोत्तमम् नरं चैवोत्तमम् देवीं सरस्वतीं व्यासं देवी सरस्वती व्यासं ततो जायामुदीरयेत् अष्टप्रायेषु आभद्रेषु अष्टप्रायेषु प्रदेशेषु नित्यं भागवत सेवयाम्
भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैस्तिकी ரீடிங் ஃப்ரம் பாகவதம் 4வது காண்டம் 24வது அத்தியாயம். ஓகே, 66வது ஸ்லோகம் இல்லையா? ஸோ ஆல்ரெடி அது வாசிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். 65 67 66 நான் பொருள் சொல்லணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்லிட்டேன். நான் 66 முடிச்சிட்டேனா? முடிச்சிட்டீங்க மாதாஜி அது. ஓகே ஃபைன். அப்ப 67 வாசிக்கணும் இப்போ இல்லையா? எனக்கு பொருள் சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை, அதனால தான் கேட்குறேன். கிருஷ்ணா. மிகப்பெரிய அத்தியாயம் இது. சிவபெருமானுடைய பாடல்கள் ரொம்ப அற்புதமா சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ நாம் எல்லோரும் சிவபெருமானை சேவிச்சுக்கணும் as a great வைஷ்ணவா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் வாசிங்கோ, திருப்பி சொல்லுங்க. கஸ்வத் பதாம்பஜம் விஜஹாரி பண்டிதோ கஸ்வத்பதாப்ஜம் விஜஹாதி பண்டிதோ யஸ்தே அவமான அவ்யமான கேதனா யஸ்தே அவமான வியமான கேதனः விசங்காஸ்மத் குருர் அர்சதி ஷமயத் வினோபபத்திம் மனவஷதுர்தச கஸ்வத் பதாப்ஜம் விஜஹாதி பண்டிதோ யஸ்தே அவமான வியமான கேதன விசங்கயாஸ்மத் குரு அர்சதி ஸ்மயாத் வினோபபத்திம் மனவஷதுர்தச கஸ்வத் பதாப்ஜம் விஜஹாதி பண்டிதோ யஸ்தே அவமான வியமான கேதன விசங்கயாஸ்மத் குருரர்சதி ஸ்மயத் வினோபபத்திம் மனுவக்ஷதுர்தச மல்லிகா மாதாஜி படிங்க, அடுத்து பத்மா மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கஸ்வத்பதாப்ஜம் விஜகாதி பண்டிதோ யஸ்தே அவமான வியமான கேதனः விசங்கயாஸ்மத் குரு அர்ச்சதி ஸ்மயத் வினோபபத்திம் மனவர்ச்சதுர்தச. யார் த்வத் உமது பத அப்ஜம் பத்மபாதம் விஜகாதி தவிர்த்தல் பண்டித கற்றோர் யார் தே உமக்கு அவதான ஏளனம் வியமான குறைதல் கேதன இந்த உடல் விஷயங்கயா சந்தேகம் எதுவுமின்றி அஸ்மத் எங்கள் குரு ஆன்மீக குரு தந்தை
அர்ச்சதி வணங்குகிறார். ஸ்ம கடந்த காலத்தில், யத் அந்த, வினா இன்றி, உபபத்திம் போராடும், மனவ மனுக்கள், சதுர்தச 14. மொழிபெயர்ப்பு. எனது அன்பான இறைவனே, கற்றவனாயிருந்தாலும் உம்மை வணங்காதவன் வாழ்க்கை பாழாகிறது. இதை அறிந்தால் அவன் ஏன் உமது திருவடி தாமரைகளை வணங்காதிருக்கப் போகிறான்? எமது தந்தையும் ஆன்மீக குருவுமான பிரம்மதேவனே உம்மை எந்தவித தயக்கமுமின்றி வழிபட்டவர் ஆவார். அவரையே 14 மனுக்களும் பின்பற்றினர். பொருளுரை. கற்றறிந்த பண்டிதன் என்ற வார்த்தைக்கு பொருள் ஞானவான் என்பதாகும். யார் உண்மையில் ஞானவான்? ஞானவான் யார் என்பதனை பகவத்கீதை 7.19 கூறுகிறது. பகுனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவம் சர்வமிதி மகாத்மா சுதர்லபக. பல்வேறு பிறப்பு இறப்புகளுக்கு பிறகு ஞானவான் நானே அனைத்திற்கும் மூல காரணம் என்பதை அறிந்து என்னை சரணடைகின்றான். அப்படிப்பட்ட மகாத்மா கிடைப்பதற்கு அரியவன். இவ்வாறு பல்வேறு பிறவிகளில் தன்னுணர்வு பெறுவதற்காக கடுமையாக முயற்சித்து ஞானம் கைவரப்பெற்ற ஞானவான் முடிவில் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை சரண் புகுகின்றான். அப்படிப்பட்ட அறிஞன் அல்லது மகாத்மா கிருஷ்ணரை அறிந்து கொண்டு எல்லாம் வாசுதேவனே என்றும் அறிந்து கொள்கிறான். வாசுதேவ சர்வமிதி. கிருஷ்ணரின் பக்தராகவோ அல்லது அவரை வணங்காதிருந்தாலோ நம் வாழ்க்கை முற்றிலும் வீண் என்ற எண்ணம் அறிஞர்களிடம் எப்போதும் இருக்கும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமியும் கூறுகிறார், ஒருவன் வளர்ச்சி அடைந்த பக்தனாக மாறும் பொழுது அவன் தான் அடக்கமுடனும் ஊக்கத்துடனும் சாந்தி இருக்க வேண்டும் என்பதை உணர்கிறான். மேலும் அவன் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடவும் காலத்தை வீணாக்காமலும் இருக்க வேண்டும். அவ்வியர்த்த காலத்துவம். பௌதீக கவர்ச்சிகளினிடத்தில் அவன் பற்றற்றவனாகவும் விரக்தி. தனது செயல்களுக்கு பலனாக பௌதீக மரியாதையின் பின்னே அலைதல் கூடாது. மானசூன்யதா. பகவான் கிருஷ்ணர் கருணை கொண்டு தனக்கு அருள் புரிவார் என்னும் ஆசாபந்த உறுதி கொண்டு நம்பிக்கையுடனும் பகவானுக்கு பணிபுரிவதில் ஆர்வம் கொள்ளவும் வேண்டும். சமுத்தந்தா. இப்படிப்பட்ட ஞானவான் பகவானின் புகழை கேட்கவும் ஓதவும் எப்போதும் ஆர்வமிக்கவனாக இருப்பான். நாமகானே சதாருசி. மேலும் பகவானின் கல்யாண குணங்களை ஆசக்தி குணாக்யனவ் விளக்குவதிலேயே எப்போதும் ஆர்வம் மிக்கவனாக இருப்பான். கடவுள் எந்தெந்த இடங்களில் திருவிளையாடல்கள் புரிந்தாரோ அந்த இடங்களிலெல்லாம் கவரப்படுவான். பிரீத்திஸ்தத் வசதிஸ்தலே. இவையே வளர்ச்சியடைந்த பக்தனின் அடையாளங்களாகும். வளர்ச்சியடைந்த பக்தன் அல்லது கல்வியினாலும் ஞானத்தினாலும் நிறைவேறிய ஒரு மனிதன் பகவானின் திருவடி தாமரைகளிடத்து செய்யும் பக்தி தொண்டை விட்டுவிட மாட்டான். பிரம்மதேவனின் ஆயுட்காலம் மிக அதிகமானதாக இருந்தாலும் 4,32,000 வருடங்கள் பிரம்மதேவனின் அரை நாள் அதாவது 12 மணிகளாகும். பிரம்மதேவனும் மரண பயத்தினால் பகவானின் பக்தி தொண்டில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். பிரம்மாவின் ஒரு நாளில் 14 மனுக்களும் தோன்றுவர் மறைவர். அதில் முதல் மனு ஸ்வயம்பு மனு ஆவார். ஒவ்வொரு மனுவின் வாழ்நாளும் 71 யுகங்களாகும். ஒவ்வொரு யுகமும் 4,32,000 வருடங்களாகும். மனுக்கள் இவ்வளவு அதிகமான ஆயுளை பெற்றும் அவர்கள் தங்கள் மறுபிறவினை எண்ணி தொடர்ந்து பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்காலத்தில் மனிதர்கள் 60 80 வருடங்கள் வரை வாழ்கின்றனர். போக போக அதுவும் குறையும். ஆகையினால் சைத்தன்ய மகாபிரபுவினால் பரிந்துரைக்கப்பட்ட ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஓதி பகவானின் திருவடி தாமரைகளை சரணடைவது மனித இனத்தின் அவசிய தேவையாகும். திருநாத்தபிசுனீச்சேன தரோரிவ சகிஷ்ணுனா அமானிநாமனதேன கீர்த்தனியா சதா ஹரிஹி. சிக்ஷ்டாஷ்டகம் 3. ஒருவன் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் பொழுது அவன் எப்பொழுதும் பொறாமைக்காரர்களால் சூழப்பட்டும் அடிக்கடி எதிரிகளால் அவனது செயலை தடுக்கப்படுவதற்குமான நிலைக்கும் ஆளாவான். இது ஒன்றும் இக்காலத்தில் புதியதல்ல.
புராண காலத்திலேயே பிரகலாத மகாராஜா பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பதை கண்டு ஆத்திரமுற்ற அவர் தந்தை இரண்யகசிபு அவரை துன்பத்திற்கு உள்ளாக்கினார். நாத்திகர்கள் பக்தர்களுக்கு எப்போதும் தொல்லை கொடுக்க தயாராக இருக்கின்றனர். ஆதலினால் தான் சைத்தன்ய மகாபிரபு இம்மனிதர்களை பொறுத்து கொள்ளும் சக்தியை ஒருவன் பெற்றிருக்க வேண்டும் என்று கூறினார். அதற்கு பதில், ஒருவன் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஓதவும் உபதேசிக்கவும் வேண்டும். ஓதுதலும் உபதேசித்தலும் ஒருவனுக்கு நிறைவான வாழ்வினை கொடுக்கும். ஒருவன் எல்லா வழிகளிலும் தன் வாழ்வினை நிறைவுடையதாக்கும். அவசரத்தினை கருத்தில் கொண்டு ஓதவும் உபதேசிக்கவும் வேண்டும். ஒருவன் இவ்வாறு இறைவனின் பக்தி தொண்டில் ஈடுபடவும் பிரம்மதேவனிலிருந்து தொடங்கி இன்று வரை உள்ள ஆச்சாரியர்களின் பாதையினை பின்பற்றி நடக்கவும் வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பத்மா மாதாஜி. அதுக்கு முன்னாடி எல்லாரும் வாசிங்கோ. அதோத்வம் அசினோ பிரம்மன் பரமாத்மன் விபஸ்திதாம். பாதி பதிய பிரிச்சுலாம் இருக்கும். அதோத்வம் அசினோ பிரம்மன் பரமாத்மம் விபஸ்திதாம். அதோத்வம் அசினோ பிரம்மன் பரமாத்மன் விபஸ்திதாம். விஸ்வம் ருத்ரபயத்வஸ்தம் உதர்ஷித் பயாகதிஹி. விஸ்வம் ருத்ரபயத்வஸ்தம் அவுதசித் பயாகதிஹி. ஒரு வாட்டி ஃபுல்லா படிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து பத்மா மாதாஜி வாசிங்க. அதோத்வம் அசினோ பிரம்மன் பரமாத்மன் விபஸ்திதாம். விஸ்வம் ருத்ரபயத்வஸ்தம் அகுதச்சித் பயாகதிஹி. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் மியூட்ல போயிடுங்க. ஒருத்தர் வாசிக்கும் போது நீங்க எல்லாரும் மியூட் போயிடுங்க. ஓகே. அதோத்வம் அசினோ பிரம்மன் பரமாத்மான் விபஸ்திதாம். விஸ்வம் ருத்ரபயம் த்வஸ்தம் அகுதஸ்தித் பயாகதிஹி. நீர் எனது பகவானே, அசி இருக்கின்றீர், நான் எங்கள் பிரம்மன், ஓ பரபிரம்மனே, பரம ஆத்மன், ஓ பரமாத்மாவே, விபசிதாம் கற்றறிஞ அறிஞருக்கு, விஸ்வம் முழு பிரபஞ்சமும், ருத்ரபயத்தினால் திவஸ்தம் அழிக்கப்பட்டது, அகுதஷ்சித் பயா சந்தேகத்திற்கு இடமின்றி பயந்ததில்லை, கதிஹி அடையும் இடம். மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. எனது அன்பிற்குரிய பகவானே, கற்றறிந்த அறிஞர்கள் நீரே பரபிரம்மம் என்றும் பரமாத்மா என்றும் நன்கு அறிவர். இறுதியில் எல்லாவற்றையும் அழிப்பவராக ருத்திரர் விளங்குவதால் அவரை கண்டு இவ்வுலகம் முழுமை அஞ்சினாலும் கல்வியில் சிறந்தவர்கள் அஞ்சாது அடையும் இடமாக நீரே விளங்குகின்றீர். பொருளுரை. இவ்வுலகில் படைத்தல், காத்தல், அழித்தல் என்பதற்காக 3 கடவுளர்கள் பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவா, அதாவது மகேஸ்வரன் என்று இருக்கின்றனர். பௌதீக உடலானது அழிக்கப்படும் காலத்தில் முடிந்து போகிறது. இவ்வகண்ட பிரபஞ்சமும் அதில் உள்ள உயிர்வாழியின் உடலும் இறுதியில் அழிவிற்கு இரையாகின்றன. ஆனால் உடல் அழிவதைக் கண்டு பக்தர்கள் அஞ்சுவதில்லை. ஏனென்றால் அதன் பிறகு நாம் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவோம் என்றும் நம்பிக்கை அவர்களிடம் இருக்கிறது. தேக்த்வா தேகம் புனர்ஜென்ம நைத்திமாம் ஏதிசோ அர்ஜுனா.
பக்தி தொண்டை ஒருவன் விடாது பின்பற்றும் பொழுது அவனுக்கு மரண பயம் ஏற்படுவது இல்லை. ஏனென்றால் தான் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவோம் என்பது அவனுக்கு உறுதியாகி விடுகிறதன்றோ. நாத்திகர்கள் மரணத்தை கண்டு அஞ்சுகின்றனர். ஏனென்றால் அடுத்த பிறவியில் தாம் எங்கே எப்படி எதுவாக பிறப்போம் என்று அவர்களுக்கு உத்தரவாதம் இல்லை என்றோ. இதில் வரும் ருத்ரபயம் என்னும் வார்த்தை மிகவும் முக்கியமானதே. ஏனென்றால் ருத்திரர்தானே சிவபெருமானாக இருந்து ருத்திர பயத்தை பற்றி பேசுகிறார். இது அநேக ருத்திரர்கள் 11 ருத்திரர்கள் இருந்ததை குறிப்பிடுகிறது. அவர்களைப் போலவே சக்தி மிக்கவர்தான் முழுமுதற் கடவுளிடம் தன் பிரார்த்தனையை செலுத்திக் கொண்டிருக்கும் இந்த ருத்திரரும் சிவபெருமான். முடிவாக ஒரு ருத்திரன் மற்றொரு ருத்திரனை கண்டு அஞ்சுகிறார். ஏனென்றால் ஒவ்வொரு ருத்திரருமே இவ்வுலகை அழிக்கும் செயலில் ஈடுபடுகின்றனர் என்பதனாலேயே. ருத்திரனை கண்டு எல்லோரும் ஏன் வேறு ஒரு ருத்திரனே அஞ்சும் பொழுது பக்தர்கள் அஞ்சுவதில்லை? ஏனென்றால் அவர்கள் எப்பொழுதும் பகவானின் தாமரை திருவடிகளின் பாதுகாப்பின் கீழ் இருக்கிறார்கள். பகவத்கீதையில் 1.31 பகவான் கூறுகிறார், கௌந்தேய பிரதிஜானாகி நமே பக்த பிரணஸ்யதி. எச்சூழ்நிலையிலும் வெற்றி கொள்ளப்பட மாட்டான் என்பதை எல்லோருக்கும் அறிவிப்பாயாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ் ஜெயந்தி மாதாஜி, அடுத்து நீங்க வாசிக்குங்க. ஓகே, இப்ப எல்லாருமே இந்த ஸ்லோகத்தை திருப்பி சொல்லுங்க. இதம் ஜபத பத்ரம் வோ இதம் ஜபதபத்ரம் வோ விசுத்த நிருபநந்தனா விசுத்தநந்தனா ஸ்வதர்மம் அனுதிஷ்டந்தோ ஸ்வதர்மம் அனுதிஷ்டந்தோ பகவதி அர்ப்பிதாசயா இதம் ஜபத பத்ரம் வோ இதம் விசுத்தா நிருபநந்தனா ஸ்வதர்மம் அனுதிஷ்டந்தோ ஸ்வதர்மம் அனுதிஷ்டந்தோ பகவதி அர்ப்பிதாசயா இதம் ஜபத பத்ரம் வோ இதம் ஜபத பத்ரம் வோ விசுத்தா நிருபநந்தனா ஸ்வதர்மம் அனுதிஷ்டந்தோ அனுதிஷ்டந்தோ பகவதி அர்ப்பிதாசயா பகவதி அர்ப்பிதாசயாஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதம் ஜபத பத்ரம் வோ விசுத்த இன்ருபநந்தனாக ஸ்வதர்மம் அனுதிஷ்டந்தோ பகவதி அர்ப்பிதாசயாக. இதம் இந்த ஜபத ஜபிக்கும் பொழுது பத்ரம் எல்லா மங்களங்களும் வா எல்லோரும் விசுத்த தூய்மையடைதல் நிருப நந்தன அரச புத்திரர்களே ஸ்வதர்மம் கததர்மம் அனுதிஷ்டந்தா செய்யும் பொழுது பகவதி முழுமுதற் கடவுளுக்கு அர்ப்பணித்து ஆசையா எல்லாவித நம்பிக்கைகளும் கொண்டு. மொழிபெயர்ப்பு: எனது அன்பிற்குரிய அரச புத்திரர்களே, நீங்கள் தூய்மையான உள்ளத்துடன் அரசனுக்குரிய காரியங்களை ஆற்றுவீராக. பகவானின் திருவிடை தாமரைகளின் மீது மனதை வைத்து மந்திரத்தை ஜபிப்பீராக. பகவான் மகிழ்ந்தார் என்றால் உங்களுக்கு எல்லா மங்களங்களும் உண்டாகும். பொருளுரை: சிவபெருமானின் இப்பிரார்த்தனைகள் முக்கிய மனதோடு அதிகபூர்வமானதும் கூட. பரமபுருஷன் பகவானுக்கு பிரார்த்தனைகளை சமர்ப்பிப்பதின் மூலம் ஒருவன் தனது சுதர்மத்தில் ஈடுபட்டிருந்தாலும் கூட ஒருவன் நிறைவானவனாக மாறுவான். வாழ்க்கையின் நோக்கமே பகவானின் பக்தனாக வேண்டும் என்பதாக இருக்க வேண்டும். அவன் எங்கே எந்நிலையில் இருக்கிறான்
என்பது பற்றி கவலை இல்லை. அவன் அந்தணனா, சத்திரியனா, வைசியனா, ருத்திரனா, அமெரிக்கனா, ஆங்கிலேயனா, இந்தியனா என்று பற்றி கவலை இல்லை. ஒருவன் பௌதீக வாழ்க்கையில் எங்கே எப்படி இருந்தாலும் முழுமுதற் கடவுளை பிரார்த்தித்தல் வேண்டும். ஹரே கிருஷ்ணா மந்திரம் கூட பிரார்த்தனை தான். அது முழுமுதற் கடவுளின் பெயரால் அமைந்து அவரிடம் ஒருவன் அவரது பக்தி தொண்டில் ஈடுபட அனுமதிக்கும்படி விண்ணப்பித்து அதற்குடைய நல்ல அதிர்ஷ்டத்தினை பெற்றுத் தருகிறது. ஹரே கிருஷ்ணா மந்திரம் மேலும் சொல்கிறது, எனது அன்பு பகவானே கிருஷ்ணரே, எனது அன்பு பகவான் ராமரே, ஓ பகவானின் சக்தியே, ஹரே உமது தொண்டில் என்னை அன்புடன் ஈடுபடுத்துவீராக. அகைதுகை அப்பிரதிகதா என்னும் குறிப்பானது ஒருவன் மிக இழிந்த நிலையில் இருந்தாலும் எச்சூழ்நிலையில் வாழ்ந்தாலும் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடலாம் என்று. எவ்வித பௌதீக சூழ்நிலையானாலும் பக்தி தொண்டை தடுத்து நிறுத்த முடியாது. பாகவதம் 1:2-6 பகவான் சைதன்ய மகாபிரபுவும் கூட இம்முறையினை பரிந்துரைக்கிறார். இஞ்ஞான பிரயாசாம் உதபாஸ்ய நமந்த ஏவ ஜீவந்தி சன் முகரி தாம் பவதீய வர்தாம் ஸ்தானே ஸ்திதிதா ஸ்ருதி கதாம் தனுவான் மனோதீர் ஏ பரயாசோ அஜீத ஜீதோ அபி அசி தைஸ்திரி லோக்யாம். பாகவதம் 10:14-3. ஒருவன் தனது இல்லத்தில் இருந்தாலும் அல்லது தனது சுதர்மத்தில் ஈடுபட்டிருந்தாலும் கூட தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்களிடம் தன் செவிகளை கொடுக்கும் பகவானின் செய்திகளை பெறலாம். கிருஷ்ண பக்தி இயக்கமும் இந்த அடிப்படையில் அமைந்துதான் ஒவ்வொருவரும் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைய வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு ஒவ்வொருவரும் பகவானின் கிருஷ்ணனின் செய்திகளை கேட்பதற்குரிய வாய்ப்பினை பெற வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் மையங்களை உலகம் முழுவதும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இன்னைக்கு நாம இந்த 3 ஸ்லோகங்களை பார்ப்போம். பகவான் எப்படி பண்றார். கஸ்வத் பதாப்ஜம் விஜஹாதி பண்டிதோ யஷ்டே அவமான வியமான கேதினா விசங்கயாஸ்ம குரு அர்சதிஷ்மயத் வினோவபத்திம் அனுவஷதுர்தச. மேலும் சிவபெருமான் பகவானுடைய புகழாரங்களை எடுத்துரைத்து கொண்டிருக்கிறார் பிரச்சேதாக்களுக்கு. அவர் எவ்வாறு எடுத்துரைக்கிறார் என்பதை இந்த மொழிபெயர்ப்பு பொருளுரையில நாம படிச்சு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். எனது அன்பான இறைவனே, கற்றவனாயிருந்தாலும் உம்மை வணங்காதவன் வாழ்க்கை பாழாகிறது. இல்லையா? இது டபுள் அண்டர்லைன் பண்ணிக்கணும். நாம எல்லாம் நிறைய ஸ்காலர்லி பீப்புள்லாம் நிறைய இருக்கிறாங்க இல்லையா? வாழ்க்கையில எத்தனை டபுள் டிகிரி, ட்ரிபிள் டிகிரி இல்லையா? ஒரு நம்பர் ஆஃப் டிகிரிஸ்க்கு அளவே கிடையாது. அப்படியெல்லாம் இருக்கக்கூடியவங்க எல்லாமே அதெல்லாமே ஒரு ஸ்கில்ஸ் தான் அப்படிங்கிறது. நம்முடைய புத்தியை கூர்மைப்படுத்துறதுக்காக இந்த பௌதிக உலகத்துல நாம சம்பாத்தியம் பண்றதுக்காக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நமக்கு ஒரு நுண்ணறிவு, அவ்வளவுதான். அது தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. ஆனா அதை நாம் என்ன பண்ணணும்? அத்தகைய நுண்ணறிவை வளர்க்கும் பொழுது இந்த உலக ஞானத்தை பற்றியான அந்த ஆய்ந்தறியக்கூடிய அந்த பக்குவம் வரும் பொழுது இறைஞானத்தை ஆய்ந்தறியக்கூடிய அந்த பக்குவமும் நமக்கு இருக்கணும் இல்லையா? சோ அந்த பாகத்தையே நம்ம தொடாம வெறுமனே இந்த பௌதிக பாகத்துல இருந்தா அது நம்மளுக்கு கட்டுண்ட நிலையை மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுக்கும். மீண்டும் ஒரு பிறக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சோ அதனால படிச்சவனா இருந்தாலுமே இறைவனை வணங்காதவன் அவனுடைய வாழ்க்கை வீணானது இல்லையா? இது நாத்திகவாதிகளுக்கு. நம்ம நிறைய இடங்கள்ல பிரசங்கங்கள் பேசுவாங்க இல்லையா? சோ கடவுளை பற்றி ரொம்ப அவதூறா பேசுறது, கடவுள் இருக்கிறார் என்பதை ஏற்றுக்கொள்றது கிடையாது இல்லையா? எங்கே இருக்கிறான் கடவுள், இப்படி எல்லாம் பேசக்கூடிய அந்த ஒரு தன்மையை பெற்றவர்கள். அவர்கள் நல்ல, அதாவது புத்தி வளத்தை அதிகமாக பெற்றிருப்பார்கள் இந்த உலக ஞானத்துல. ஆனாலும் அவர்கள் உண்மையான ஞானத்தை பற்றி அவர்கள் அறிவதற்கு முயல்வது கிடையாது. அப்படிப்பட்டவர்களுடைய வாழ்க்கை பாழானது அப்படிங்கிறது ரொம்ப அழகா சிவபெருமான் இந்த இடத்துல சொல்றார். இதை அறிந்தால், இப்படிப்பட்ட விஷயத்தை அறிந்தா அவன் ஏன் உமது திருவடிகளை தாமரையில் வணங்காம இருக்க போகிறான்? இந்த விஷயத்தை அவன்
அறியாமல் இருப்பது ஒரு பாகம். 2வது பாகம் வந்து அதை அறிவதற்கான முயற்சியும் அவன் செய்ய மாட்டான். அப்படியே எடுத்துரைத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவமும் அவன்கிட்ட இருக்காது. ஏன்னா அவன் எந்த குணாதிசயத்தோட வந்து இதுவா இருப்பான், அதாவது ரஜோ மற்றும் தாமசிக் குணத்துல வந்து அவனுடைய செயல்பாடுகளை, எஸ்பெஷலி ரஜோகுணம் இல்லையா, இந்த ரஜோகுணம் வந்து அவங்கள வந்து தாமசிக் குணத்தை நோக்கி இழுத்து செல்லும். ஸோ அப்படிப்பட்ட நபர்கள் இறை வழிபாடு, இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறத அவரை எவ்வாறு நோக்கணும் இல்லையா, அவரை எப்படி தரிசனம் பெறணும், அதற்கான மார்க்கம் என்ன, நாம யாரு, நமக்கும் இறைவனுக்கும் என்ன சம்பந்தம், இப்படி எல்லா கேள்விகளுமே ஒரு மனிதனுக்கு கண்டிப்பா வரணும். இப்படிப்பட்ட கேள்விகள் வராத வரைக்கும் அவர்கள் இறை தொண்டின் மீது பற்று அற்றவர்களா இருக்கின் அவர் வந்து நாத்திகர்களாகத்தான் கருதப்படுவார்கள். என்னதான் இந்த பிரபஞ்சத்துல ஸ்கில் செட், அவங்க டாக்டரா இருக்கலாம், என்ஜினியரா இருக்கலாம், வக்கீலா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், அவங்க என்ன துறையில வேணாலும் ஸ்பெஷலைசேஷன் ஆகி பெரிய பதவிகள்ல கூட இருக்கலாம், ஏன் ஒரு நாட்டை ஆளக்கூடிய நிலையில கூட இருக்கலாம். ஆனாலும் அதெல்லாம் பிரயோஜனப்படாது. அது இறுதி காலத்துல அவங்களுக்கு எதுவுமே வந்து உதவவே உதவாது. மேலும் இப்ப இருக்கக்கூடிய அந்த குணாதிசயத்தை வந்து அவர்கள் உபயோகப்படுத்தி மேலும் மேலும் பாவ செயல்களை செய்து அதை அந்த பாவத்தின் விளைவாக வந்து கீழான ஒரு உலகங்களுக்கோ இல்ல வந்து கீழான உயிர்வாழிகளுக்கோ அவர்கள் வந்து தள்ளப்பட்டு விடுகிறார்கள். அவர்கள் செய்த கர்மங்களுடைய பலன்களால். ரொம்ப ஸ்ட்ராங்கா செஞ்சவங்க அடர்ந்ததா கீழே போயிடுவாங்க, கொஞ்சமா செஞ்சவங்களுக்கு அதுக்கு தகுந்த பனிஷ்மெண்ட் இல்லையா. சோ நாம் எத்தனை வினைகள் செய்யறோமோ அதற்கேற்ற நமக்கு பனிஷ்மெண்ட் வந்து கண்டிப்பா தண்டனை என்பது உண்டு. எமது தந்தையும் ஆன்மீக குருவுமான பிரம்மதேவனே உம்மை எந்தவித தயக்கமின்றி வழிபட்டவராவார் இல்லையா. வித்தவுட் எனி செகண்ட் தாட் தான். இதை நம்ம கண்டிப்பா வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். தாமரை மலரில் பிரம்மா அவதரித்த பொழுது அவரை சுற்றி இருள் இருந்ததை பார்த்து தாமரை மலரிலிருந்து அவர் வெளியில வரணும்னு முயற்சித்து அடியெடுத்து வைக்கும் பொழுது அவருக்கு இறைவனுடைய ஆணை என்பது 2 வார்த்தைகளாக வருகிறது. அதை வந்து ஏற்று உடனடியாக அமர்ந்து அவர் வந்து பக்தியில வந்து ஈடுபடுறார், அதாவது தியானத்தில், இறைவன் மீது தியானத்தில் ஈடுபடுகிறார். சோ அப்படிப்பட்ட உள்ளம் அவர். எந்த கேள்வியுமே கேட்கல. நாம எல்லாம் இந்த மாதிரி இருப்போமா? நம்ம இப்ப யாருக்காவது ஏதாவது நம்ம சொல்றோம், நம்ம வீட்லயே நம்ம ஏதாவது சொன்னாக்க இது ஏன் எனக்கு சொன்னீங்க இல்லையா, அதை ஏன் அவங்க பண்ணக்கூடாது, இப்படிதான் நம்ம வந்து பௌதிகத்திலே நம்ம இப்படி வாதி இருப்பவர்கள் ஆன்மீகத்துல வந்து இன்னும் பன்மடங்கு ஜாஸ்தியா இருக்கும் இல்லையா. சோ நான் ஏன் செய்யணும், அவங்க செய்யட்டுமே இல்லையா, எனக்கே ஏன் கொடுக்குறாங்க இல்லையா. சோ திஸ் இஸ் ஹவ் இங்க அசோசியேஷன் ஏற்படுறது பெருசு கிடையாது, அது கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகிறதுதான் மிகப்பெரிய சேலஞ்ச் ஆக்சுவலி இல்லையா. அங்கே விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை கண்டிப்பாக இருக்கணும். அதுக்காக விட்டு கொடுத்திருப்பவர்கள் வந்து செயலற்றவர்கள் என்று எண்ணிக்கொள்ளக்கூடாது. சோ விட்டு கொடுப்பதால என்னன்னாக்கா அடுத்தவங்களை அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னு அர்த்தம். 2வது வந்து அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒன்லி குட் குவாலிட்டிஸை வந்து பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த பண்பை வந்து நாம வளர்த்துக்கலாம். இது 2வது. மன்னிக்கக்கூடிய மனசையும் நாம வளர்த்துக்கலாம். அதனால இயலாதவர்களாக நம்ம அவங்கள கருதவே கூடாது. அவங்க எந்த நோக்கத்திலிருந்து அதை வந்து அணுகுகிறார்கள் என்பதை நாம முதலில் எண்ண வேண்டும். அந்த பகுத்தறியக்கூடிய மனசை நாம் பெற்றிருந்தா எல்லோரிடத்திலுமே நாம அன்பாக இருக்கக்கூடிய அந்த நிலை நமக்கு கிடைக்கப்பெறும் இல்லையா. இல்லைன்னா சைலண்டா இருக்கிறதுக்காவது ஒரு, ஏன்னா நிறைய பேசி இன்னும் வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை ஸ்பாயில் பண்ணிக்கிறத விட நாம அமைதி காப்பது என்பது மிக மிக உசிதமான செயல். ஆன்மீகத்துல இது மட்டும்தான் நம்மளால பண்ண முடியும். இந்த விஷயங்கள் எல்லா கோயில்கள், நாட் ஒன்லி இன் இஸ்கான் மாத்திரம் கிடையாது, நீங்க ஸ்ரீ சம்பிரதாயத்துல போனாலும் அது இன்னும் ஸ்ட்ராங்காவே இருக்கும் ஆக்சுவலி இல்லையா. அங்க ஆல்ரெடி ஒரு குரூப் எடுத்துட்டாங்கனாக்கா அடுத்த குரூப்புக்கு அங்க வந்து கண்டிப்பா நமக்கு உள்ள போறது ரொம்ப ரொம்ப சிரமம். இட் இஸ் வெரி டஃப் ஆக்சுவலி. ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து இந்த செயல்கள் என்பது உண்டு. ஏன் இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கும், நமக்கு நம்மிடத்துல வந்து இந்த இயற்கையினுடைய 3 குணங்களுடைய தோன்றாத ஒரு பண்பும் நம்ம கிட்ட இருக்கு இல்லையா. அது நம்மள அகங்காரத்துல கொண்டு போய் விடும். நம்முடைய வார்த்தைகள் எல்லாமே அதுல தான் போய் முடியும். கோபம் இதெல்லாமே வரக்கூடிய தன்மை எது, அந்த குணாதிசயத்தங்கள் தான். ஸோ நம்மள குணங்கள் ஆள்வதற்கு நாம அடிபணியக்கூடாது. குணங்களை நாம கட்டுப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணணும். அப்ப நாம நம்முடைய புலன்களை நாம பக்குவப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும் இல்லையா. ஸோ அழகான கருத்துக்கள். இதை வந்து நம்ம ஒரு நாள் ஃபுல்லா கூட பிரசங்கம் பண்ணலாம். இத்தனை கருத்துக்கள் இருக்கு இதுல.
ஆனா நமக்கு தான் அந்த அளவுக்கு, அதாவது எனக்கு அந்த அளவுக்கு ஞானம் இல்லை. இருக்கிற ஓரளவுக்கு தான் எனக்கு இங்க வந்து அவர் எழுதியிருக்கக்கூடியதை வச்சு அவருடைய கருணையால என்ன சொல்லியிருக்காரோ அதை மட்டும் தான் என்னால எடுத்துரைக்க முடியும். அதுவும் என்னால வந்து நான் எடுத்துரைக்கல, அவரே எடுத்துரைச்சிக்கிறார். யாரு? ஸ்ரீல பிரபுபாதா. நத்திங், நோ கிரெடிட்டிங்க. ஓகே, நிறைய கருத்துக்கள். ஸோ இதுல வந்து வாழ்க்கையில நம்ம சிறிதா படிச்சுட்டாலே நம்ம நிறையவே வந்து நம்ம எப்பவுமே பிரகடனப்படுத்திக்குவோம் இல்லையா? நம்முடைய நிலையை வந்து அடுத்தவங்க முன்னாடி நாம கண்டிப்பா நான் இந்த காரியத்துல வந்து மேன்மை உற்று இருக்கின்றேன் அப்படின்னு நாம் என்ன பண்ணுவோம்? பிரகடனப்படுத்திக்குவோம் இல்லையா? ஸோ இந்த பண்புகள் எல்லாமே எங்க இருந்து வருது? நமக்கு பௌதிகத்துல இருந்து தான் வருது. அது ஆன்மீக தளத்துல இருந்தா கண்டிப்பா நம்ம வெளிப்படுத்தவே மாட்டோம். ஸோ இந்த உண்மைகளை வந்து நாம பிரபுபாதருடைய வியாக்கியானத்துல இருந்து நாம புரிஞ்சு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கற்றறிந்த பண்டிதன், இந்த ஸ்லோகம் கூட நாம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? 5.18 ஸ்லோகத்திலுமே வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி இல்லையா? அதுல வந்து கற்றறிந்த ஒரு மனிதன் இல்லையா? ஸோ அவர் தன்னுடைய இறை தொண்டு மற்றும் அதாவது பகுத்தறியக்கூடியதுல வந்து அவர் மேன்மையுற்று சமநோக்கோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவர் வந்து வைஸ்லி பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சிதாதே முனிக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் வந்து அந்த ஸ்லோகத்துல ரொம்ப அற்புதமா சொல்லப்பட்டிருக்கு. எல்லோரையுமே சமமாக பார்க்கக்கூடிய ஒரு சமதர்ஷினக பண்டித சமதர்ஷினக அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஒரு குவாலிட்டிஸை வந்து நாம அக்வயர் பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். வெறுமனே நம்ம படிச்சு தெரிஞ்சுட்டா மட்டும் பத்தாது. அதை வந்து செயலாக்கத்திலுமே நாம வந்து வரணும் இல்லையா? இப்போ நான் வந்து நீங்க எல்லாம் அடக்கத்தோட இருக்கணும் இல்லையா? அமானித்வம், அடம்பித்வம், அஹிம்சா இதெல்லாம் நான் சொல்லி கொடுத்தாலும் ஃபர்ஸ்ட் நானும் அதை வந்து கல்டிவேட் பண்ணணும் இல்லையா? ஸோ அடுத்தவங்க நம்மளை அவமதிச்சாலுமே அதை பொறுத்து கொள்றதுக்கு நாம கண்டிப்பா கத்துக்கணும். ஸோ அந்த பக்குவத்தை நாம ஏற்படுத்திக்கணும். அவமானத்தை அவமானமாக கருதாம இது இறைவனுடைய கருணையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையை நம்ம எடுத்துக்கணும். அப்ப நம்முடைய சுபாவத்துல வந்து கண்டிப்பா மாற்றம் என்பது ஏற்படும். அதை விடுத்துட்டு என்ன அவமானப்படுத்திட்டாங்களேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து இருந்தோம்னா இன்னும் அது வந்து பன்மடங்கு வந்து அந்த அவமானம் வந்து அதிகமாக நமக்கு தெரிய வரும் இல்லையா? அப்புறம் ஒவ்வொரு விஷயத்திலுமே நாம மன சஞ்சலப்பட்டு தான் நம்ம செய்வோம். ஸோ உண்மையிலேயே அப்படிப்பட்ட ஒரு பக்தி வந்து மேன்மையான ஒரு நிலைக்கு இட்டு செல்ல முடியாது. இந்த பிரபஞ்சத்துல இதெல்லாம் நிகழக்கூடிய ஒன்றுதான். ஒருத்தரை ஒருத்தர் அனுசரித்து செல்வது என்பது மிக குறைவான ஒன்று. அதுவும் பக்தர்கள் கூட்டத்துல கண்டிப்பா அவங்க அதை பரிபாலிக்கணும். ஆனால் சில நேரங்களில் அது செயல்படுவது கிடையாது. அது ஒரு நபருடைய செயலால் இருவர் வந்து பாதிப்படையக்கூடிய நிலைக்கும் இருக்கலாம். இல்லை இருவருமே ஒருத்தர் புரிஞ்சுக்காத நிலையிலும் இருக்கலாம் இல்லையா? மல்டிபிள் சாய்ஸஸ் இல்லையா? 2 பேர் இருந்தா 4 காம்பினேஷன் கண்டிப்பா இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும் இந்த இடத்துல. கற்றறிந்த பண்டிதன் என்னும் வார்த்தைக்கு பொருள் ஞானவான் அப்படின்னாக்கா இங்க வந்து உண்மையான ஞானத்தை பற்றி புரிஞ்சு கொள்ளணும். மெய்ஞானத்தை பற்றியும் இந்த ஆன்மாவுக்கும் அந்த அந்த இறைவனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். உண்மையிலேயே யார் ஞானவான்? ஸோ 19th ஸ்லோகத்துல வந்து அதாவது எல்லாவற்றைக்குமே மேன்மையாக இருப்பவர் அந்த பரம்பொருள் தான் அப்படின்னு உணர்ந்தறியக்கூடிய ஒருத்தர் தான் வந்து ஞானவான் ஆகிறான் இல்லையா? வாசுதேவம் சர்வமிதி சுமகாத்மா சுதுர்லப இல்லையா? பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்தியதே வாசுதேவ சர்வமிதி சுமகாத்மா சுதுர்லப. பல்வேறு பிறப்பு இறப்புகளுக்கு பிறகு ஞானவான் நானே அனைத்திற்கும், அதாவது இறைவனே மூல காரணம். நானேன்னா அவனே கிடையாது, அவர் வணங்கக்கூடிய அந்த இறைவன். ஓகே, அனைத்திற்கும் மூல காரணம் என்பதை அறிந்து பகவானையே சரணடைகின்றான். அப்படிப்பட்ட மகாத்மா மிகவும் அரிதானவன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அனைத்துக்குமே நன்மை தீமை எதுவா இருந்தாலும் அது இறைவனுடைய கடாட்சம் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வரணும். அப்பதான் நம்ம பக்தி பாதையிலே இருக்கோன்றது அர்த்தம். இந்த குவாலிட்டி இல்லைன்னா நானே கடவுள், நான் சொல்றதுதான் நடக்கணும் அப்படின்னாக்கா அது வந்து கரெக்ட், அது நாத்திகத்தன்மை. ஸோ அங்கே வந்து குவைட் ஆப்போசிட். ஓகே, இவ்வாறு பல்வேறு பிறவிகளில் தன்னுணர்வு பெறுவதற்காக கடுமையாக முயற்சித்து ஞானம் கைவர பெற்ற ஞானவான் முடிவில் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை சரண் புகுகின்றான். ஸோ பற்பல பிறவிகள் இல்லையா? பற்பல பிறவிகள் நாம வந்து
எடுக்கிறோம். அதை எடுத்து தேவ வழிபாடுல ஈடுபடுத்துறதுக்கு ஒரு குறிப்பிட்ட தேவதையின் மீது நம்முடைய மனதை லைக்க செய்யறதும் வந்து பகவானுடைய உத்தரவு தான் அது. ஏன்னா அவரையும் வணங்காம நம்ம போய் கீழே தவறி விழுவதற்கு பதிலாக அட்லீஸ்ட் தேவ வழிபாட்டிலேயாவது நாம் நிலை பெற்று பற்பல பிறவிகள் வந்து எடுத்து இறுதியில வந்து பகவானை சேவிக்கக்கூடிய ஒரு பிராப்தத்தை வந்து அவன் பெறுகின்றான். அதனால எப்பவுமே அதாவது இறை வழிபாடு, இறைவனுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம், இதை பற்றி நாம நன்னா புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். சோ நாம வணங்கக்கூடிய தேவர்கள் இறைவனால படைக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கான அவிர்வாகத்தை கொடுப்பதொன்றே நம்முடைய கடமை. அதை தவிர்த்து நம்ம வேற எதையுமே அவங்க கிட்ட எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுடைய கடமையை அவங்க கண்டிப்பா செய்வாங்க. அவங்களுக்கான அவிர்வாகத்தை நாம் கொடுத்துட்டோம்னா அவங்க நமக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துருவாங்க. இதுதான் ரிலேஷன்ஷிப். ஓகே, இதை விட்டுட்டு நம்ம வந்து பௌதீக லாபத்திற்காக வந்து அந்த அதாவது அவங்களையும் நம்ம வந்து அணுகக்கூடாது, தேவர்களையுமே அணுகக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பு இல்லையா? ஆனா இப்ப நடந்து கொண்டிருக்கிறது எல்லாமே அப்படிதான். அப்படிப்பட்ட அறிஞன் அல்லது மகாத்மா கிருஷ்ணரை அறிந்து கொண்டு எல்லாம் வாசுதேவனே இல்லையா, வாசுதேவம் சர்வமிதி. சோ அனைத்திற்கும் மூல காரணம் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படிங்கறத வந்து புரிஞ்சுக்கிறது. கிருஷ்ணரின் பக்தராகவோ அல்லது அவரை வணங்காதிருந்தாலோ தம் வாழ்க்கை முற்றிலும் வீண் என்ற எண்ணம் அறிஞர்களிடம் எப்போதும் இருக்கும். ஸ்ரீ ரூப கோஸ்வாமியும் கூறுகிறார், ஒருவன் வளர்ச்சி அடைந்த பக்தனாக மாறும் பொழுது அவன் தான் அதாவது அடக்கமுடனும் ஊக்கமுடனும், ஸோ அடக்கம் அப்படின்னும் பொழுது என்ன வரும், சப்மிசிவா இருக்கிறது. அதுக்கப்புறம் எந்தூசியாசம், அதாவது ஊக்கம்னாக்கா நம்ம வந்து ஊக்குவித்து கொள்றது இல்லையா, முயற்சி பண்ணும் பொழுது அதுல வந்து இன்வால்மெண்டோட இல்லையா, மனது பூர்த்தியா வந்து செயல்படக்கூடியது. சாந்தி இதெல்லாமே இருக்கணும்னு சொல்றார். ஓகே, பிரபுபாதருடைய வியாக்கியானத்துல உற்சாகம், தைரியம் இதெல்லாமே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ அதுல பொறுமை இதெல்லாமே வரும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே நம்ம அந்த 6 விதமான நிலைகளை வந்து நாம அதாவது ஈஷோ உபனிஷம் இல்லையா, உற்சாகம் தைரியம் அதுலதான் வந்து நினைக்கிறேன். உற்சாகம் ஒரு நிமிஷம் இல்ல என்னோய் ஒரு நிமிஷம் என்னோய் செகண்ட் நினைக்கிறேன். அது 6. ஓகே, उत्साह निश्चयात् धैर्यात् तत्तत् कर्म प्रवर्तनात् संग त्यागश्च वृत्तेः षड्भिर् भक्ति प्रसिद्ध्यति. ஸோ உற்சாகத்தோடு செயல்படணும் இல்லையா, நிச்சயமான உறுதி கொண்டு செயல்படணும், பொறுமையோடு செயல்படணும். பல்வேறு செயல்களில் வந்து ஈடுபட்டாலும் அவை அனைத்துமே பக்தி தொண்டுக்கு உகந்ததான செயல்களா என்று அறிந்து அத்தகைய செயல்கள்ல நாம் ஈடுபடணும். இதெல்லாம் செய்யறதுனால என்ன ஆகும்னா நம்ம மனசு பக்குவம் அடையும். அதுதான் காரணம். இதையெல்லாம் ஆச்சாரியா சொல்லியிருக்காங்கன்னா இதெல்லாம் கண்டிப்பா ஒருத்தர் பரிபாலிக்கணும். அதன் பிறகு இறை வழிபாடுல அவங்க வந்து பக்குவம் அடைவாங்க. மேலும் பிரவர்த்தனார், அதை செய்வதால் சங்க தியாகம், அதாவது இந்த அசத் சங்க தியாகத்தை வந்து நாம கண்டிப்பா விடணும். ஸோ அத்தக இந்த 6மே வந்து அதுலயும் கடைசி என்ன, ஃபாலோயிங் த ஃபுட் ஸ்டெப்ஸ் ஆஃப் த ப்ரீவியஸ் ஆச்சாரியாஸ் இல்லையா, முந்தைய ஆச்சாரியர்களுடைய திருவடிகளை வந்து பின்பற்றி செல்லுதல். இந்த 6 விதமே வந்து அதாவது ஒருத்தர் வந்து பக்தி பாதையில வந்து முன்னேற்றம் அடையத்துக்கு வந்து ஃபேவரபிளான சுச்சுவேஷன் இல்லையா, அனுகூலமான செயல்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு செயல்கள் தான் நாம ஈடுபடணும். ஓகே, இங்க இருக்குல்ல. ஸோ அதாவது மேலும் அவ்யக்த காலத்தை வீணாக்காமலும் அவ்யக்த காலத்வம், பௌதீக கவர்ச்சிகளிடத்தில் அவன் பற்றற்றவனாகும் விரக்தி, பௌதீகத்தின் மீது ஈடுபாடு மனசு இருக்கக்கூடாது. எதுவரைக்கும் பௌதீகத்தின் மீது ஈடுபாடு இருக்கிறது அது வரைக்கும் நாம பக்தியில பக்குவம் அடையல அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிடும். அந்த கடமைகளை வந்து வெறும் கடமைகளாக ஆற்றக்கூடிய அந்த பக்குவத்தை தான் நாம வளர்த்துக்கணும். பௌதீக கவர்ச்சிகளிடத்தில் அவன் பற்றற்றவனாகும் பின்னே அடைதலும் கூடாது. மானச சூன்யதா, பகவான் கிருஷ்ணர் கருணை கொண்டு தனக்கு அருள் புரிவார் என்னும்
அதாவது ஆசபந்தன உறுதி கொண்டு நம்பிக்கையுடன் பகவானுக்கு பணிபுரிவதில் ஆர்வம் கொள்ள வேண்டும் இல்லையா? சோ உற்சாகத்தை கொள்ள வேண்டும். சமுக்கந்தா இப்படிப்பட்ட ஞானவான் பகவானின் புகழை கேட்கவும், அதாவது ஸ்ரவணம் கீர்த்தனம் இதெல்லாம் செய்யறதுக்கு ஆர்வம் மிக்கவனாக இருக்கிறான். சோ மேலும் பகவானின் கல்யாண குணங்கள் இல்லையா, ஆஸ்பீஷியஸான இருக்கக்கூடியது. கல்யாண குணங்கள்னா தெய்வீகமான குணங்களை ஆசக்திஸ் தத் குணைகௌ விளக்குவதிலேயே எப்பொழுதும் ஆர்வம் மிக்கவனாக இருப்பான். சோ இப்படி இந்த 6 விதமான செயல்களில் ஈடுபடுறாங்க இல்லையா? உற்சாகம், நிச்சயா, தைரியா இல்லையா? சோ அசஸ்தங்க தியாகம், அதுக்கப்புறம் ஒரு குருவை ஆன்மீக குருவை பெறுவது, அவ்வழியில் நடந்து செல்வது, இப்படி எல்லாமே இருக்கு இந்த 6 வகையில. அந்த செயல்களில் யார் ஈடுபட்டிருக்கானோ அவன் எப்பொழுதுமே ஆர்வமாக மிக்கவனாக இருப்பான். அதை தவிர்த்து இருக்கிறவங்க அஜ்ஞானத்துலதான் இருப்பாங்க. கடவுள் எந்தெந்த இடங்களில் திருவிளையாடல் புரிந்தாரோ அந்தந்த இடங்களில் கவரப்படுவான். பிரேதிஸ்தத் வெர்சதி ஸ்தல, அதாவது அவை வளர்ச்சி அடைந்த பக்தர்களுடைய அடையாளங்களாகும். இப்போ மாயாப்பூர்னா பிடிக்கும் இல்லையா? நம்ம 106 திவ்ய தேசங்கள், இதை நம்ம கண்டிப்பா போய் வரணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் இருக்கு இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், இதுல நிறைய பேர் போய் வந்திருப்பீங்க, இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். ஸோ சிவபெருமானுடைய பிரார்த்தனைகள் கேட்டு இறைவனிடத்தில் அவ்வாறே நம்முடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட குவாலிட்டிஸ் தான் நாம டெவலப் பண்ணிக்கணும். ஆனா அதை விடுத்துட்டு நாம பௌதீகத்துல கொண்டு பௌதீக நோக்கத்தோடு இந்த ஆன்மீகத்தை நோக்கினால் அது நமக்கு தவறான ஒரு அவுட்கம் தான் நமக்கு கொடுக்கும். ஓகே, ஸோ பௌதீகத்தை நாம் ஆன்மீக தளத்திலிருந்து நோக்கணும். அதே மாதிரி ஆன்மீகத்தை கொண்டு தளத்திலிருந்து தான் நாம செயல்படுத்தணும். ஸோ அது பௌதிகமா இருக்கட்டும் ஆன்மீகமா இருக்கட்டும், இரண்டுமே ஆன்மீகத்தை உபயோகப்படுத்தி நாம காலப்போக்கில் செய்யறதும், அட்லீஸ்ட் உடனே நம்மளால மாற்றத்தை கொண்டு வர முடியலன்னாலும் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா நாம மாற்றத்தை ஏற்றுக்கொள்வதற்கு உறுதுணை புரியணும். ஸோ அந்த ஒரு பக்தி பாதையை நாம மனசுல ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு வரணும். வளர்ச்சி அடைந்த பக்தன் அல்லது கல்வினாலும் ஞானத்தாலும் நிறைவேறிய ஒரு மனிதன் பகவானின் திருவடி தாமரைகளுக்கு செய்யும் பக்தி தொண்டை விட்டுவிட மாட்டான். அழகான வார்த்தைகள் இது. ஒருத்தர் இறை தொண்டனுடைய மகிமையை புரிந்து இல்லையா, மேலும் அவருடைய கல்வியிலையுமே அவர் சிறந்தவராக விளங்கி, அதனால் அவருடைய புத்தியையும் அவர் தூய்மைப்படுத்தி உறுதி கொண்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் என்றைக்குமே பக்தி தொண்டை விட்டு போகவே மாட்டார். ஓகே, அதை ஒரு ஞாபகம் வச்சுக்கணும். பிரம்மதேவின் ஆயுட்காலம் மிக அதிகமானதாகும் இல்லையா? 311.41 ட்ரில்லியன் ஆண்டுகள் ஆக்சுவலி. ஸோ அது எப்படி கணக்கிடுறோம்? ஒரு கலியுகத்துக்கு 4032 ஆண்டுகள். அது மாதிரி துவாபரயுகம் 2 மடங்கு, திரேதாயுகம் 3 மடங்கு, அடுத்து சத்தியுகம் 4 மடங்கு. இதெல்லாம் நாம கூட்டும்போது 10 கலியுகங்களாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த 10 கலியுகங்கள் ஒரு திவ்ய யுகம் என்று சொல்வார்கள். அது போன்ற அதாவது நீண்டதுதான் 71 திவ்ய யுகங்கள். அதுதான் பிரம்மருடைய ஒரு நாள், ஒரு பகல் பொழுது. ஸோ அந்த ஒரு பகல் பொழுதுலே எத்தனை மனுக்கள் வராங்க? ஒரு சந்தி மற்றும் 14 மனுக்கள். ஓகே, பிரம்மருடைய ஒரு நாள்ல 14 மனுக்களுடைய ஆட்சியை பார்க்க முடியும். அது சுயம்பு மனிலிருந்து தொடங்கும் இல்லையா? ஸோ இங்க இடத்துல அது 4,32,000 இன்ட்டு 10,000 போட்டிருக்காங்க அப்படின்னா அது ஐ திங்க் க்ரோர்ஸ்ல வரணும். ஓகே, ஸோ பிரம்மதேவனும் மரண பயத்தினால் பகவானின் பக்தி தொண்டில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். பிரம்மாவின் ஒரு நாளில் 14 மனுக்களும் தோன்றுவர் மறைவர். அதில் முதல் மனு சுயம்பு மனு ஆவார் இல்லையா? ஒவ்வொரு மனுவின் வாழிலும் 71 யுகங்கள். அது திவ்ய யுகங்கள், வெறும் யுகங்கள் கிடையாது, திவ்ய யுகங்கள் எழுதிக்கோங்க. ஒவ்வொரு யுகமும் 4,32,000 ஆண்டுகள். அது போல 10 மடங்கு ஒரு திவ்ய யுகம் அப்படிங்கிறதையும் எழுதி வச்சுக்கோங்க. ஐ திங்க் இது 3rd சாப்டர் 4th சாப்டர்ல நம்ம அந்த டேப்லேஷன் கூட வரும்னு நினைக்கிறேன். மல்லிகா மாதாஜி நீங்க தான் சொல்லணும், எனக்கு மறந்துடுச்சு. 3rd or 4th சாப்டர்ல வரும். தற்கால ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஃபைன்.
ஸோ தற்காலத்தில் மனிதர்கள் 60லிருந்து 80 வருடங்கள் மேக்சிமம் இல்லையா வாழ்கின்றனர். போக போக அதுவும் மிக குறைவாகும். ஸோ இன்னும் எவ்வளோ குறையும்னாக்கா ஆயுட்காலமே வந்து 30 வயசுக்குள்ள முடிகிற மாதிரி இருக்கும். ஸோ 20 வயது என்பது திருமணம் என்பது இப்போ நம்ம அதிசயமாக பார்க்குறோம். 30-32 வரைக்கும் திருமணம் வெயிட் பண்ணுறோம். அந்த 32-35 வயசுக்கே நம்ம மரணத்தை தழுவ வேணும்னா அப்போ நம்ம எவ்வளோ சீக்கிரம் திருமணம் ஆகணும், நம்முடைய பிள்ளைகள் இப்படி நம்முடைய பொறுப்புகளெல்லாம் எப்படி மறையும்ன்றது பிகாஸ் ஆஃப் ஆல் நாத்திகம். ஏன் இதெல்லாம் இவ்வளோ குறைவாக ஆயின்னு இருக்குன்னா காரணமே நாம இங்கே செய்யக்கூடிய அநியாயமான செயல்கள். அதனால வந்து நம்முடைய ஆயுட்காலம் வந்து குறைய ஆரம்பிக்கும். இப்போ நாம் ஆன்மீகத்தில் திளைத்து மகாமந்திர சொல்லும்போது ஆரோக்கியமாக செயல்படக்கூடிய அந்த தன்மை அது நமக்கு வாழ்க்கையினுடைய நாட்களையும் அது நீட்டித்து கொடுக்கும். இதை நாம புரிஞ்சுக்கணும். திரிநாதபி சுநீச்சேனா தரோரபி சகிஷ்ணுனா அமானீனமானதேனா கீர்த்தனியா சதாஹரி இல்லையா சிஷ்டாஷ்டல சதாஹரி கீர்த்தனியா யார் பாடுறது? சிஷ்டாஷ்டகத்தை பாடுறது சைத்தன்ய மகாபிரபு, ஸ்வயம் பகவானே அவர். ஆனா தான் எப்பொழுதுமே அந்த நிலையை வந்து அவர் அதாவது பொது இடங்கள்ல எங்கேயுமே அவர் வந்து அதை வந்து வெளிப்படுத்தலை. ஆனா தன்னுடைய பக்தர்களுக்கு வந்து அதை வந்து வெளிப்படுத்துறார். ஸோ அந்த மாதிரி யாராவது தரிசனம் பெற்றாங்க? நம்ம சைத்தன்ய சரிதாமிரதத்துல சரமோப பட்டாச்சாரியா பெற்றார் இல்லையா? அடுத்து வந்து இவர் யாரு தர்ஷனி பெற்றார் சர்வம பட்டாச்சாரியா, டக்கு ஞாபகம் இல்லை எனக்கு. ஸோ வேற எங்கேயே இருக்கு வரல. ஓகே ஃபைன், ஞாபகம் வரும்போது சொல்றேன். ஸோ அப்படி பகவானிடத்துல ராமானந்த ராய் இல்லையா, ராமானந்த ராய், அடுத்து வந்து சர்வம பட்டாச்சாரியா, இப்படி நிறைய பேர் இருக்காங்க அந்த சைத்தன்ய சரிதாமிரதத்துல நீங்க வாசிக்கும் பொழுது. ஓகே, ஸோ அவர்கள் எல்லாமே இறைவன், அவர்களுக்கு மட்டும் அவர் வந்து தன்னுடைய அந்த கைகள் இல்லையா 6 கைகளை உடைய அந்த இதை வந்து காட்டுவார். ஓகே, ஸோ அந்த தரிசனத்தையுமே அவர் பெறுவார். அவர் முழுமுதல் கடவுள் என்பதை வந்து தெரிவார். ஆனா வெளிப்புற தோற்றத்துல அதாவது மகாபிரபு எங்கேயுமே வந்து அந்த மாதிரி வந்து தன்னை வந்து வெளிப்படுத்திக்கல. ஸோ இது ஒன்றும் இக்காலத்தில் புதியதல்ல. புராண காலத்திலிருந்து பிரகலாத் மகாராஜ் வந்து அதாவது பொறாமை, இந்த 2 வரிகள் ரொம்ப முக்கியம். ஒருவன் பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருந்தும் பொழுது அவன் எப்பொழுதும் பொறாமைக்காரர்களால் சூழப்பட்டும் அடிக்கடி எதிரிகளால் அவனது செயலை தடுக்குவதற்குமான நிலைக்கு ஆளாவான். இது 100% நிகழக்கூடிய ஒன்றுதான். யாருக்கு யார் மீது எப்பொழுது பொறாமை வரும் என்பது நம்மளால சொல்லவே முடியாது. அன்டில் அதர்வைஸ் அந்த ஜீவன் வந்து, ஏன்னா ஆன்மீகத்துல வந்து பொறாமைக்கு தீர்வு வந்து நம்ம பக்தி தொண்டில் நம்ம ஈடுபடணும். அதெல்லாம் நம்மளை விட்டு தூரமாக விலகணும்னா கூட நம்ம பக்தி தொண்டில் நம்ம ஈடுபடணும். அப்போ அது நாளடைவில் வந்து அது நமக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதை விடுத்துட்டு நம்ம பொறாமை கொண்டே இருந்தா என்ன ஆகும்? இது வந்து நம்மளையே அழிச்சிடும் கடைசியில். ஸோ நம்ம அழிவடைறதை விட அடுத்தவங்களுக்கு நிறைய நாம துன்பத்தை கொடுப்போம். எதிரிகளால் அவனது செயல் வந்து தாக்கப்படுவதற்காகமான நிலைக்கும் ஆளாவான். அந்த சுச்சுவேஷனுக்கும் வரும். ஒரு சில சூழ்நிலை வரும்போது நம்ம அந்த இடத்தை விட்டே போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். சில பேர் சேவையிலே ஈடுபட முடியாத ஒரு காலகட்டங்கள் வரும். ஸோ இது எப்போ வேணாலும் யாருக்கு வேணாலும் வரும். அதனால we are all safe ன்னு நினைக்க கூடாது. as long as நம்ம நாம ஜபங்களை வந்து இறைவனை வந்து நினைத்து அவ்வாறே நாம் துதித்தோம் என்றால் அப்ப நாம வந்து அந்த இறை தொண்டுல முன்னேற்றம் அடைய முடியும். ஸோ பொறாமை கொண்டு நாம் எதையுமே செய்ய முடியாது. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். புராண காலத்திலேயே பிரகலாத், இது வந்து அந்த காலத்திலே இருந்திருக்குன்னு மேற்கோள் காட்டுகிறார் ஸ்ரீல பிரபுவாதர் அவர்கள். ஸோ நரசிம்மதேவருடைய அவதாரம், இரண்யகசிபுனுடைய மரணம், அடுத்து வந்து பிரகலாதருடைய பக்தி தொண்டு, இதை பத்தி நாம நிறைய கேள்விப்பட்டோம். இருந்தாலும் மீண்டும் ஒரு பெரிய கிளாஸ் எடுத்தா நாம ஜாயின் ஆயிடும் இல்லையா? நாத்திகர்கள் பக்தர்கள் எப்பொழுதும் தொல்லை கொடுக்க தயாராக இருக்கின்றனர் இல்லையா? பக்தர்களுக்கு எப்பவுமே அவங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆதலினால் தான் சைத்தன்ய மகாபிரபு இம்மனிதர்களை பொறுத்து கொள்ளும் சக்தியை ஒருவன் பெற்றிருக்க வேண்டும் என்று கூறுகிறார். ஸோ நாம பொறுமை இருக்கிறத வந்து நிறையவே கல்டிவேட் பண்ணணும். அதற்கு பதில் ஒருவன் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஓதவும் உபதேசிக்கவும் வேண்டும். கண்டிப்பா இல்லையா? இவ்வோதுதலும் உபதேசித்தலும் ஒருவனுக்கு நிறைவினை வந்து
வழங்குகிறது இல்லையா? சோ அவன் எல்லா வழிகளும் தன் வாழ்க்கையில வந்து நிறைவுடையதாக்கும். அவசரத்தினை கருத்தில் கொண்டு ஓதவும் உபதேசிக்கவும் வேண்டும். ஒருவன் இவ்வாறு இறைவனின் பக்தி தொண்டில் ஈடுபடவும் பிரம்மதேவன் தொடங்கி இறைவன் உள்ள, அதாவது அது வரைக்கும் உள்ள, சோ அதாவது உயர்வான ஜீவாத்மாவிலிருந்து இழிவான ஜீவாத்மா வரைக்குமே, அதாவது எறும்பு இல்லையா, இருந்தாலும் பிரம்மதேவ் தொடங்கி இதுவரை உள்ள ஆச்சாரியர்களின் பாதையை வந்து பின்பற்றி நடக்க வேண்டும். மனிதர்கள் எடுத்தாதான் இது வந்து மனிதர்களுக்கானது, விலங்குகளுக்கானது கிடையாது. அதனால நம்ம ஹையஸ்டா இருக்கக்கூடிய பிரம்மதேவன் நம்முடைய கீழா இருக்கக்கூடிய இந்த, அதாவது ஒரு எறும்பு வரைக்குமே வந்து எல்லாவற்றுமே இறைவனுடைய பாதுகாப்புல தான். அப்படிப்பட்டவருக்கு வந்து நம்ம வந்து, அதாவது இந்த இறைவனுடைய பக்தி தொண்டுல வந்து நாம வந்து ஈடுபடணும். சோ பிரம்மதேவர் தொடங்கி இன்று வரை உள்ள ஆச்சாரியர்கள், அதாவது குரு அதாவது குருவுடைய பரம்பரா சிஸ்டத்தை வந்து நாம அன்றாட வாழ்க்கையில் நாம பயிற்சி செய்யணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சோ அதோத்வம் அசினோ பிரம்மன் பரமாத்மன் விபஸ்திதாம் விஸ்வம் ருத்ரபயத்வஸ்வம் அருதஸ்தி பயாகதிஹி. மேலும் வந்து சிவபெருமான் வந்து தொடர்ந்து பேசுறார். கற்றறிந்த அறிஞர்கள் நீரே பரபிரம்மம் பரமாத்மா எல்லாம் நீரே என்று சொல்றாங்க. அவங்களுக்கு தெரியும். இறுதியில எல்லாவற்றையும் அழிப்பவராகும் நான் காலன் நான் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்வார் இல்லையா? சோ உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர வந்து எல்லாருமே என்னுடைய ஏற்பாட்டால் வந்து மரணத்தை கண்டுவிட்டனர் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் அபியசாஷின் இல்லையா, அதாவது நிமித்த மாத்திரமே நீ வந்து செயல்படணும் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப அழகா எடுத்துரைக்கிறார். அது போலதான் அன்றாட வாழ்க்கையிலுமே நாம கற்றறிந்தவர்கள்கிட்ட என்ன நல்லதெல்லாம் கேட்கிறோமோ அதை வந்து கூடுமான வரைக்குமே நாம அதாவது பரிபாலிக்கிறதுக்கு வந்து முயற்சி செய்யும். அது ரொம்ப முக்கியம். சோ மேலும் சிவபெருமான் தொடர்கிறார். கற்றறிந்த அறிஞர்கள் நீரே பரபிரம்மம் பரமாத்மா என்ற அறிஞர். இறுதியில் எல்லாவற்றையும் அழிப்பவராக ருத்திரர் விளங்குவதால் அவரை கண்டு இவ்வுலகம் முழுவதே அஞ்சினாலும் இல்லையா, ருத்ர தாண்டவம் இல்லையா, கல்வியில் சிறந்தவர்கள் அஞ்சாது அடையும் இடமாக நீரே விளங்குகின்றீர் இல்லையா. அவருடைய திருப்பாதங்கள்ல நாம தஞ்சம் புகுந்தால், சோ இவ்வுலகில் படைத்தல் காத்தல் அழித்தல் என்பதற்காக 3 இல்லையா, பிரம்மா விஷ்ணு ருத்ரர் வந்து படைக்கப்பட்டார்கள். இப்பௌதிக உடலானது அழைக்கப்படும் காலத்தில் முடிந்து போகிறது இல்லையா. இந்த உடல் மரணித்த பிறகு இந்த உடலுக்கு நம்ம ஏதாவது வச்சுக்க முடியாது இல்லையா, ஸ்மெல்லு தான் வரும். ஸோ 1 டேக்கு மேல வந்து நாம வந்து இந்த டெட் பாடி வைக்க முடியாது. ஸோ அகண்ட பிரபஞ்சமும் அதிலுள்ள உயிர்வாழிகளின் உடலும் இறுதியில் அழிவிற்கு இரையாகின்றன. ஆனால் உடல் அழிவதை கண்டு பக்தர்கள் அஞ்சுவது கிடையாது. அந்த 5.18 ஸ்லோகம் தான் நம் ஞாபகம். ஏன்னா ஆன்மாவுக்கு எப்பொழுதுமே மரணம் கிடையாது, உடலுக்கு மட்டும்தான் அந்த மரணம். ஏனென்றால் அதன் பிறகு நாம் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவோம் என்னும் நம்பிக்கை அவர்களிடத்தில் இருக்கிறது. பெக்வா தேகம் புனர்ஜென்ம நைனிவாம் ஏதோஷே அர்ஜுனா. ஸோ ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம் இது. திக்வா இது செகண்ட் பார்ட்னு நினைக்கிறேன், ஃபர்ஸ்ட் பார்ட் கிடையாது. திக்வா புனர்ஜென்மம் 4.9 ஸ்லோகம். ஓகே. ஜன்ம கர்ம சேமே சமே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதः த்வக்தா தேகம் புனர்ஜென்மம் நைதி மாம் ஏதி சோஜுனா. இல்லையா, யார் ஒருவர் இறைவனுடைய தெய்வீகமான இயற்கை, அவருடைய அவதாரத்தில் அவர் அவதரிக்கும் பொழுது அந்த தெய்வீகமான இயற்கை வந்து உணர்கிறார்களோ அப்படிப்பட்டவர்கள் வந்து இந்த உடலை விட்டு நீங்கிய பிறகு மீண்டும் இந்த உலகத்துல வந்து அவர்கள் வந்து அதாவது வரது கிடையாது. ஸோ அவர்கள் எப்பொழுதுமே நித்தியமா இருக்கக்கூடிய என்னுடைய உலகத்தை அடைகிறார்கள் என்று பகவானே இந்த இடத்துல நமக்கு உறுதிமொழி கொடுக்கிறார். ஓகே. பக்தி தொண்டை ஒருவன் விடாது பின்பற்றி பொழுது அவனுக்கு மரண பயம் கண்டிப்பா இருக்கார். அதுல இருந்து வெளியே வந்துடுவார். ஏன்னா மரணத்தை ஏற்கக்கூடிய பக்குவத்தை அவன் பயிற்சி செய்வார்.
அதுதான் ரொம்ப முக்கியம். எஸ், இது எல்லாருக்கும் நிகழக்கூடிய ஒன்றுதான். நமக்கும் எப்பொழுது வேண்டாலும் நிகழும். அதை நாம ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கும் இல்லையா? ஏனென்றால் தான் வீடு பேறு பெற்று முழுமர் கடலை அடைவோம் என்பது அவனுக்கு உறுதியாக விடுகின்றது. நாத்திகர்கள் மரணத்தை கண்டு அஞ்சுகிறார். ஏன்னா அவன் மீண்டும் எந்த மாதிரி பிறவி இருக்கிறோம், மனிதனாகவே பிறவி எடுப்பாரான்றது மிக சந்தேகமான ஒன்று. சோ நாத்திகர்கள் மரணத்தை கண்டு அஞ்சுகின்றனர். ஏனென்றால் அடுத்த பிறவியில் நாம் எங்கே, எப்படி, எதுவாக பிறப்போம் என்பது அவங்களுக்கு உத்தரவாதமே கிடையாது. இதில் வரும் ருத்ர பயம் என்னும் வார்த்தை மிகவும் முக்கியமானது. ஓகே, ஏனென்றால் ருத்திரர் தானே சிவபெருமானாக இருந்து ருத்திர பயத்தை பற்றி குறிப்பிடுகிறார், பேசுகிறார். இது அநேக ருத்திரர்கள் 11 ருத்திரர்கள் இருந்ததை குறிப்பிடுகிறது. ஒரு ருத்திரருடைய இது இன்னொரு ருத்திரருக்குமே பயம் வரும்னு சொல்றாங்க இந்த இடத்துல. ஏன்னா எல்லாருமே சக்தி மிக்கவர்கள் தான். ஸோ இங்கே சிவபெருமான், அதாவது கடவுளிடம் அவர்களைப் போலவே சக்தி மிக்கவர் தான் முழுமுதற் கடவுளிடம் தன் பிரார்த்தனையை செலுத்தி கொண்டிருக்கும் ஒரு ருத்திரரும் சிவபெருமானுடைய இப்ப பிரார்த்தனை செலுத்தின்னு இருக்கார் இல்லையா? அத்தகைய ஆற்றலை பெற்றவர்கள் தான் என்று சொல்லப்பட்டது. முடிவாக ஒரு ருத்திரன் மற்றொரு ருத்திரனை கண்டு அவர்கள் அஞ்சுகிறார்கள். சோ அதனால என்ன பண்ணுவாங்க, அழிக்கும் செயல்ல அவங்க கண்டிப்பா ஈடுபடுவாங்க. சோ மேலும் ஏனென்றால் ருத்ரனை கண்டு எல்லோரும் தான் வேறு ருத்ரனை அஞ்சும் பொழுது, சோ ஒரு ருத்ரனை பார்த்து இன்னொரு ருத்ரனுக்கு பயம் இருக்கு. எல்லாருக்குமே ஒரே மாதிரியான குவாலிட்டிஸ். அவருடைய செயல்பாடுகள் என்னன்னா, பிரம்மதேவர் என்ன கட்டளை இடுறாரோ அதை எடுத்துட்டு செய்வாங்க. ஸோ அந்த ஒரு செயலை நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். தே டோன்ட் ஹாவ் எனி பர்சனல் ஒர்க். எல்லாமே இறைவனுக்கு செய்யக்கூடிய தொண்டு ஒன்றுதான். மேலும் பகவத்கீதையில 9.31 சொல்றார், ஆக்சுவலி எச்சூழலிலும் வெளிக்கொள்ளப்பட மாட்டான் என்பதை எல்லோருக்கும் அறிவிப்பீராக, அதாவது எல்லாருக்கும் எடுத்துரைங்கன்னு சொல்றார். சோ இப்படிப்பட்ட ஒரு நபர், அதாவது தெய்வீக நிலையில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய நபர் எதை பற்றியுமே அவர் கவலை கொள்ள மாட்டார். இதம் ஜபத பத்ரம்போ விசுத்த நிருபநந்தனஹ ஸ்வதர்மம் அனுநிஷ்டந்தோ பகவதி அர்ப்பிதாசயாக. மேலும் சிவபெருமான் தொடர்கிறார், அரச புத்திரர்களே, நீங்கள் தூய்மையான உள்ளத்துடன் அரசனுக்குரிய காரியங்களை ஆற்றுவீராக. பகவானின் திருவடிகளின் மீது மனதை வைத்து மந்திரத்தினை ஜெபிப்பீராக. சோ பகவானுடைய தரிசனமும் அவர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் எந்த மந்திரத்தை அவர்கள் உச்சாரணம் செய்யணும் என்பதுமே கொடுக்கப்பட்டது இல்லையா? சோ அது எப்படிப்பட்ட உள்ளத்தோட செயல்படணும், மனசுல எந்த ஒரு சஞ்சலம் இல்லாத ஒரு நிலையில செயல்படணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ சிவபெருமானின் பிரார்த்தனைகள் முக்கிய மனதோடு அதிகாரபூர்வமானது. இது ஆத்தென்டிக் அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொல்லப்பட்டது. ஏன்னா அவர் இவங்க கிரேட் வைஷ்ணவா, உள்ளதை உள்ளபடி உணர்ந்த ஒரு தத்துவதர்ஷியும் கூட. சோ பரமபுருஷ பகவானுக்கு பிரார்த்தனைகளை சமர்ப்பிப்பதன் மூலம் ஒருவன் தனது சுதர்மத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் ஒருவன் நிறைவானவனாக மாறுவான், முழுமை பெற்றவனாக மாறுவான், திருப்தி கொண்டவனாக மாறுவான் இல்லையா? வாழ்க்கையின் நோக்கமே பகவானின் பக்தனாக வேண்டும் என்பதற்காக இருக்க வேண்டும். So the goal is to become the servant of the eternal servant of the Lord. அதுதான் முக்கியம். அவன் எங்கே எந்நிலையில் இருந்தாலும், அவன் அந்தனனோ ஜாதி வேறுபாடு எதுவா இருந்தாலுமே அவன் ஒருவன் பௌதிக வாழ்க்கையில் எங்கே எப்படி இருந்தாலும் முழுமுதற் கடவுளை பிரார்த்திக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை கூட பிரார்த்தனை தான். அது முழுமுதற் கடவுளின் பெயரால் அமைந்த அவரிடம் ஒருவன் அதற்குரிய நல்ல அதிர்ஷ்டத்தினை பெற்று தருகிறது. எஸ், நாம சாதனை பண்றதுனுடைய மகத்துவம் என்றைக்குமே வீண் போறது கிடையாது. அந்த ஒரு நிலை நமக்கு வழி நடத்தப்படுகிறது. ஸோ நமக்கு இறைவனால் வழி நடத்தப்படுகிறது. மேலும் அஹைத்துக்கி அப்ரதிஹதா. ஸோ அஹைத்துக்கி அப்படின்னும் போது அன்இன்டரப்டட் அப்படின்னா, நாம செய்யக்கூடிய பக்தி தொண்டுல ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு உதாரணமா எடுத்துக்கோங்க. இப்ப நான் விழுந்து விழுந்து கும்பிடுறேன் நான் இல்லையா, குரு பரம்பரா அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிள் தான், நான் கும்பிடுறேன்னு சொல்லல, இட் இஸ் அன் எக்ஸாம்பிள். ஸோ அப்போ நம்மளுடைய செயல்கள்ல பகவானே அதை நமக்கு கருணிப்பார். அது ரொம்ப முக்கியம்.
சைத்த குருவா இருந்து அவர் வந்து நம்மளை கண்டிப்பா ரட்சிப்பார். ஸோ ஆனா அதே வந்து நம்ம பக்தி தொண்டு ஒருவன் பக்தி தொண்டில் ஒரே மந்திரத்தை கூட பிரார்த்தனை தான். ஒரு நிமிஷம் பிரார்த்தித்தல் வேணும். இடைவிடாமல் ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி. இதுக்கான வாழ்க்கையின் நோக்கமே பகவானின் பக்தனாக எண்ண வேண்டும் என்பதுதான் முக்கியம். அவன் எண்ணிலை இருந்தால், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம உடம்பு முடியாம படுத்துறோம் இல்லையா, ஸோ ஒரு ஆப்ரேஷன் செய்துக்க வேண்டிய சூழ்நிலை போகுது. அப்போ நமக்கு அந்த சாதனை வந்து இடிக்கும் இல்லையா. ஸோ அந்த சாதனை இடிக்காம இருக்கிறதுக்கு நாம அட்லீஸ்ட் அந்த 4 ரெகுலேஷன்ஸும் 16 மாலையும் வந்து நாம எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம பண்ணிக்கணும். அது இறைவனுக்கு தெரியும் நாம ரொம்ப இயலாத நிலையில தான் இருக்கணும். அதற்காக அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு நாம நம்முடைய சாதனையை நம்ம பண்ணிட்டே போவோம். அது என்றைக்கும் விடக்கூடாது. ஒன் மோர் திங், தீட்சை பெற்றவங்க வந்து தே ஷுட் நெவர் லீவ் தட் சாதனா ஒன்லி. 16 மாலை மினிமம் பண்ணணும்னா கண்டிப்பா பண்ணிடணும். உடம்பு முடியாம ஒரு 10 டேஸ் படுத்திருந்தா கூட அந்த 10 டேஸ்க்கு வந்து சேர்த்து வச்சு நம்ம கண்டிப்பா பண்ணணும். ஒவ்வொரு நாளுமே நம்ம விடாம செய்ய வேண்டிய இல்லையா. இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். மேலும் பகவானின் பக்தனாக வேண்டும் என்பதாக இருக்க வேண்டும். அவன் எங்கே எந்நிலையில் இருந்தாலும் இல்லையா. ஸோ எழுந்து நடக்க முடியாத நிலை இருக்கலாம். சில பேருக்கு வந்து ஒரு இடத்தை விட்டு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கும் தள்ளப்படலாம். அது பணமா இருக்கலாம், இல்லை வந்து புகழா இருக்கலாம், சேவையா இருக்கலாம் இல்லையா. அதாவது இருவருக்கு மத்தியில மனஸ்தாபங்கள் ஏற்படும் பொழுது இந்த சூழலை எல்லாமே நம்ம கண்டிப்பா பார்க்க முடியும். ஒருவன் பௌதிக வாழ்க்கையில் எங்கே எப்படி இருந்தாலும் முழுமுதற் கடவுளை பிரார்த்தித்தல் வேண்டும். ஹரே கிருஷ்ணா மந்திரம் கூட ஒரு பிரார்த்தனை தான். ஓகே, ஸோ தட் இஸ் த வே. ஹரே அப்படின்னா என்ன? இறைவனுடைய ஆற்றல், அந்தரங்க சக்தி, ராதையை குறிக்கிறது. ராதே ராதே, கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதே ராதே அப்படின்னு சொல்றதுதான் கணக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதுல ஹரே கிருஷ்ணான்னா ராதே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணான்னா ராதே கிருஷ்ணா, கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படியே தான் சொல்லணும். அப்புறம் ஹரே ஹரே என்னாக்கா சேம். ஓகே, அதனால இறைவனுடைய ஆற்றல், ஸோ அவர் வேறு, அவருடைய ஆற்றல் வேறு கிடையாது. ஸோ அப்படிப்பட்டதை வந்து நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். என் அன்பு பகவானே கிருஷ்ணரே, எனது அன்பு பகவான் ராமரே, இது இல்லையா. ஸோ ஹரே ஹரே என்பது என்னன்னாக்கா, ஹரே உமது தொண்டில் என்னை வந்து அந்த பக்கம் அதாவது ஈடுபடுத்துவீராக. பகவான்கிட்ட வந்து பிரார்த்திக்கணும். நம்ம பக்தி செய்யறதுக்கு கூட அவருடைய கருணைகள் நமக்கு கண்டிப்பா தேவை இல்லையா. ஸோ நம்ம சுலபமா 16 மாலையை பண்றதுக்கான காரணம் நம்ம அடைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ சக்திகளுடைய வேல்யூ. ஸோ அதனால நம்ம வந்து அந்த ஆற்றலுடைய மகிமையினால நமக்கு வந்து அதை நம்மளுடைய ஹிருதயம் வந்து புனிதப்படுகிறது. அதனால நம்ம எப்பவுமே வந்து ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சொல்லும் பொழுது மனசை வந்து அந்த மந்திரத்தின் மீது லயித்து இல்லையா, ஈடுபாடு கொண்டு அந்த ஒவ்வொரு வார்த்தையும் பதத்தையுமே நாம செவிலையும் ஹிருதயத்திலையுமே தாங்கி நாம் அந்த மகாமந்திர ஜபத்தை வந்து நாம சொல்லலாம். ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி அது. அதை எடுத்துட்டு நம்ம ஏதோ ஒண்ணு வேலை செஞ்சுக்கிட்டு இல்லையா மகாமந்திரத்தை சொல்லக்கூடாது. அது வந்து ஃப்ரீயா வேணா இப்ப சமைக்கும் போது நம்ம சொல்றோம் இல்லையா, அது தட் இஸ் ஒரு போனஸ் டிப்ஸ். இப்போ வந்து நமக்கு ஹோட்டலுக்கு போனா சர்வர் என்ன பண்றார், நமக்கு சர்வ் பண்றார். நம்ம கிளம்பி வரும்போது பில் ஆன பிறகு அவருக்கு ஒரு 10 ரூபாவோ 20 ரூபாவோ அந்த தட்டுல வச்சுட்டு வரோம் இல்லையா, அவர் செய்த ஒரு தொண்டுக்காக. ஸோ அந்த மாதிரிதான் அர்த்தம். ஓகே, இட் இஸ் அன் எக்ஸ்ட்ரா மைல், அவ்வளவுதான். ஆனா அதை வந்து நம்ம 16 மாலையில கண்டிப்பா வைக்க கூடாது. ஓகே, ஸோ அதனால ஹரே கிருஷ்ணா பகவானின் சக்தியே. ஹரே என்பது பகவானுடைய சக்தி. உமது தொண்டில் என்னை அன்புடன் ஈடுபடுத்துவீராக. அது நம்மளுடைய சமர்ப்பணம். அடுத்து நம்முடைய பிரார்த்தனை, இறைவன்கிட்ட நாம கேட்கக்கூடியது. ஓகே, ஸோ ஹைத்துக்கி அப்படின்னும் பொழுது ஹைத்துக்கி அப்ரதிஹதா, அன்இன்டரப்டட், அன்மோட்டிவேட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்இன்டரப்டட் வந்து எந்த ஒரு தங்கு தடையும் இன்றி இல்லையா, செகண்ட் வித்தவுட் எனி செகண்ட் தாட். ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்கும் பொழுதுதான் நமக்கு தடைகள் வரும். எதிர்பார்ப்பற்று நம்ம சொல்லும் பொழுது அது வந்து தடைகள் இருக்காது. ஸோ ஹை துக்கி அன்மோட்டிவேட்டட் அப்படின்னா நம்ம
ஒரு செயலை ஒரு அதாவது உள்நோக்கம் இல்லாதது அப்படின்னு போட்டிருக்கும் மாதாஜி. அதுவும் ஓகே, தட் இஸ் ஆல்சோ ஃபைன். நான் உங்களுக்கு புரியறதுக்காக நான் வந்து சொல்றேன். அன்மோட்டிவேட்டட் அப்படின்னும் பொழுது எதையோ ஒன்று அடையணுன்றதுக்காக நம்ம அதை சொல்லக்கூடாது. கர்மகாண்டா நிலையில நம்ம சொல்லக்கூடாது. எக்ஸாக்ட்லி சொல்லணும்னா கர்மகாண்டா. ஓகே, நான் இத்தனை மாலை பண்ணேன், எனக்கு இது கொடு அப்படிங்கிற அந்த நிலைக்கு வந்து போகக்கூடாது. பிஸ்னஸ் மாதிரி பண்ணக்கூடாது. ஓகே, ஸோ அதுதான் அன்மோட்டிவேட்டட், எந்த எதிர்பார்ப்பும் இன்றி அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒருவன் மிக இழிந்த நிலையில் இருந்தாலும் எச்சூழ்நிலையில் வாழ்ந்தாலும் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடலாம். ஸோ இதுக்கு வந்து காரணம் கிடையாது, எனக்கு இப்படி இருந்தால் தான் நான் இப்படி பண்ணுவேன், எனக்கு இப்படி இருந்தால் தான் அது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு நம்ம உதாரணமாக நம்ம பிரபுபாதருடைய அமெரிக்க பயணத்தை நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? அமெரிக்காவுக்கு அவர் போகும்பொழுது இன்னும் அந்த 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 பாட் நம்ம இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். இப்போ தனித்து இருக்கார். இதுக்கப்புறம் தான் அவருக்கு அது கிடைக்கும். ஸோ ஒரு இடம் வந்து கிடைக்கும் பொழுது கீழே பாரு இல்லையா, மேலே வந்து அவர் வந்து கோயிலாக மாற்றி கீழே நான்வெஜ்ஜு, அடுத்து வந்து அவர் அந்த ஃப்ரிட்ஜில் வந்து நான்வெஜ் வைப்பாங்க. அவருக்கு வேறு வழி இல்லாமல் அந்த இடத்துல உபயோகப்படுத்தணும். அதெல்லாமே வந்து அவரை நம்ம காப்பி பண்ணக்கூடாது. அவருடைய அதாவது எவ்வளவு உயர்வான தூய்மையான மனசு அவருதுன்றத நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். எஸ், அப்படிப்பட்டவங்களை கூட அவர் வந்து தவறாக கருதாத ஒரு மனதை அவர் பெற்றிருந்தார். ஸோ அதுக்காக நம்ம வீட்டில் அவங்க எல்லாம் சாப்பிடட்டும், நம்ம செஞ்சு கொடுக்கலான்ற அந்த செயலெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. ஓகே, ஸோ அந்த அளவுக்கு பெருமையான மனசெல்லாம் நம்ம வச்சுக்க கூடாது. அது நம்ம பிரபுபாதர் அளவுக்கு கிடையாது. ஓகே, வி கான்ட் ஹாவ் தட் டைப் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி நமக்கு கிடையாது. நாம எல்லாம் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்க. ஸோ அதனால நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் பவர் வந்து மிக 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 குறைவு. அது 0 லெவல் கூட இருக்கலாம். அதனால ஸ்ட்ரிக்டா வந்து நம்ம சிலதெல்லாம் நியமங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகே, ஸோ நாம பக்தியில போகிறோம்னா இதை தவிர்த்திடணும்னா அதை மட்டும் தவிர்த்துறது நாம ஃபாலோ பண்ணணும். நம்ம வீட்டு சூழ்நிலையில ஓரளவுக்கு வந்து அதை வந்து அந்த வழிக்கு கொண்டு வரதுக்கான முயற்சி நம்ம கண்டிப்பா பிரயத்தனிக்கணும். ரிமைனிங் எல்லாம் நம்ம வந்து குரு பரம்பரா கிட்டையுமே பகவான்டையுமே நம்ம விடணும். ஏன்னா அவருக்கும் தெரியும் நம்முடைய சங்கடம் என்னன்ட்டு. காலப்போக்கில் அது எல்லாமே நம்மளை விட்டு தூரமா விலகிறதுக்கான மார்க்கம் கண்டிப்பாக ஏற்படும். எப்போ நாம் அடுத்தவர்களிடத்துல இருக்கக்கூடிய குறைகளை வந்து நம்ம வந்து சுட்டி காட்டாம எடுத்துரைக்கக்கூடிய விதம் வந்து அவங்களை வந்து மனத்தை நோகடிக்காம இப்படிலாம் நம்ம வந்து எடுத்துட்டு போனாதான் அந்த பக்தி பாதையே வந்து மேன்மை வரும். அதை விடுத்துட்டு நாம செய்யறதுதான் கிரேட் இல்லையா, எனக்கு ஏத்த மாதிரி நீ வந்து மாற்றி அமைத்துக்கொள் அப்படின்னு நாம எதிர்பார்க்க கூடாது. அதையெல்லாம் இறைவனுடைய கருணைக்காக நாம வந்து யாசிக்கணும். ஓகே, ஸோ எந்தவித பௌதீக சூழ்நிலை ஆனாலும், ஸோ இதுக்கு உதாரணமே நம்ம பிரபுபாதருடைய அமெரிக்க பயணத்தை நம்ம சொல்லலாம். அந்த ஹிப்பீஸ் எல்லாமே வந்து ஹாப்பியா மூவ் ஆகிறதுக்கான மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தார் இல்லையா? பகவான் சைத்தன்ய மகாபிரபு கூட இம்முறையினை வந்து பரிந்துரைக்கிறார். ஆக்சுவலி பாகவதத்துல ஞானேன பிராயாசம் உதபாஷ்ய நமந்த ஏவ ஜீவந்தி சண்முகரிதாம் பவதீய வார்த்தாம் ஸ்தானேன ஸ்திதா ஸ்ருதிதலாம் தானுவான் மனோதீர் ஏ பராயசோ அஜித ஜீதோ அபி அசிதைஸ்திரிய லோக்யாம். அதாவது ஒருவன் தனது இல்லத்தில் இருந்தாலும் இல்லையா, அதாவது வீட்டுல இருந்தாலும் வெளியில எதுக்கு போவோம், நம்முடைய கடமை ஆற்றுவதற்கு தான் போவோம். ஒரு ஆபீஸுக்கோ எங்கேயோ அலுவலகம் போறோம் இல்லையா? சுதர்மம் என்பது அதுதான். ஈடுபட்டிருந்தாலும் கூட தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்களிடம் தன் செவிகளை கொடுத்து, ஸோ அதாவது தன்னுடைய செவியை வந்து அந்த புனிதமான ஆத்மாக்குடைய சொற்களை கேட்பதற்காக தன்னுடைய செவியை வந்து அவர் வந்து ரிசர்வ் பண்ணிக்கணும் இல்லையா? பகவானின் செய்திகளை அவன் பெறலாம். கிருஷ்ண பக்தி இயக்கமும் இந்த அடிப்படையில் அமைந்ததுதான். ஒவ்வொருவரும் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைய வேண்டும். மினிமம் குவாலிஃபிகேஷன் அது. கருத்தில் கொண்டு ஒவ்வொருவரும் பகவான் கிருஷ்ணரின் செய்திகளை கேட்பதற்கு வாய்ப்பினை பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் மையங்களை உலகம் முழுவதுமே வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கு இல்லையா? இப்ப இதுக்கு உதாரணம் நம்ம சென்னையை எடுத்துக்கலாம். முன்னாடி சென்னை வந்து ஒரே ஒரு கோயிலா தான் இருந்தது இல்லையா? இப்போ வந்து 4 பாகங்களாக பிரித்து, ஐ திங்க் முந்தனேத்து முரளி ஷாம் பிரபு சொல்லும் பொழுது சொன்னார் 4 பார்ட்ஸ். அது அந்த வீடியோவோட நான் எழுதிக்கிறதுக்கு மறந்துட்டேன்.
ஸோ 4 பாகங்களாக பிரித்து இப்ப நீங்க மீண்டும் வந்து அங்கேயுமே இன்னும் ஸ்பிளிட் அப் இல்லையா? அதாவது சின்ன சின்ன ஏரியா கவர் பண்றதுக்காக மேலும் மேலும் வந்து அது விரிவாக்கம் வரும். ஸோ அப்போ எல்லாருமே மெயின் இஸ்கானா பார்த்தீங்கன்னாக்கா சென்னை வரும். ஆனா அதுக்கு கீழே வந்து இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இயங்கின்னு இருப்பாங்க இல்லையா? ஸோ வழிநடத்துதல் எல்லாமே வந்து செயல்படுத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த கிருஷ்ணபக்தி இயக்கம் வந்து ஏற்படுத்தப்படுகிறது. சென்னையில முன்னாடி எல்லாருமே இப்போ ஈசிஆர்ல தான் இருக்கிறது தான் மெயின். எனக்கு தெரியாது எங்க இருக்குன்ட்டு சென்னையில. ஸோ மெயின் டெம்பிள் பெரிய கோயில் வந்து எங்க இருக்குன்றது ஐ திங்க் ஜெய் மகாலட்சுமி மாதாஜி எங்க இருக்கு ஆக்சுவலி மெயின் டெம்பிள்? ஹரே கிருஷ்ணா. கேட்கல. ஈஸியார் தான் சொல்லுவாங்க. ஈசிஆர் தான் நினைக்கிறேன் எனக்கு. ஈசிஆர்ல அக்கறைன்ற இடத்துல இருக்கு மாதாஜி. ஓகே ஓகே அக்கறையில. ஓகே. இப்போ ஆனா உங்களுக்கு அசோக் நகர்ல இருக்கு. அடுத்து வந்து இப்போ நீங்க இன்னைக்கு இது ரத யாத்திரை இருக்கக்கூடிய டி நகர், மாம்பலம் ஏரியா, தட்ஸ் வெரி பாப்புலர் ஏரியா ஆக்சுவலி இல்லையா? ஸோ டி நகர்ல போனா எல்லாமே நமக்கு கிடைக்கும். அங்க வீட்டுக்கு தேவையான எந்த வஸ்துவா இருந்தாலும் நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ அப்படிப்பட்ட இடம், மெயினான இடம் சென்னையில் அது. ஸோ அதே மாதிரி நாளைக்கு நீங்க எந்த இடத்துல ரத யாத்திரை சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ அதுவுமே வந்து மெயின். இந்த மாதிரி பெரம்பூர், இப்போ இவங்கெல்லாம் பண்றது பெரம்பூர். ஸோ இப்படி நம்ம வந்து அநேக இடங்கள்ல வந்து ஸ்தலங்கள் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டது இல்லையா? அடுத்த மாசம் 12ஆம் தேதி இது தாம்பரத்துல மாதாஜி, சேலையூர்ல ரத யாத்திரை மாதாஜி. அங்க ஒரு இஸ்கான் திறந்திருக்காரு. அங்க பானுசு மகராஜ் வந்து எடுத்து செய்யறாரு மாதாஜி. ஓகே. ஆக்சுவலி சென்னை ஃபுல்லாமே வந்து பானுசாமி மகாராஜ். இன்னொன்னு இஸ் த சிக்ஷா குரு ஆக்சுவலி. ஓகே. எஸ் நம்முடைய இஸ்கான் கூட வந்து இப்போ ஒரு பல்கலைக்கழகமா மாற்றுவதற்கு வந்து செயல்பட்டு இருக்கிறதுக்கு அவருடைய கைடன்ஸ்ல தான் நடக்குது. ஸோ அதுக்கு தான் முரளிஷாம் பிரபுவே வந்திருக்கார். அதுக்காக தான் டீச்சர்ஸ்டைய இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 150 200 டீச்சர்ஸ் இருக்கும் இல்லையா? எந்த கோயிலுமே இவ்வளோ டீச்சர்ஸ் கிடையாது. ஸோ இவ்வளோ பெரிய டீச்சர்ஸ் இருக்கக்கூடிய அதாவது ஆர்கனைசேஷன் வந்து இஸ்கான் மங்களூர் தான். ஸோ அதனால இந்த பிராண்ட் வேல்யூ, ஏன்னா ஆன்லைன் பகவத்கீதை கிளாஸஸ்னாலே மங்களூர் இஸ்கான் தான் ஃபேமஸ் உலகத்திலேயே வந்து. ஸோ அதனால அதை வந்து நம்ம தான் மாதாஜி காசு எல்லாம் பண்றோம். இங்க சென்னை இஸ்கான்ல பக்தி சாஸ்திரிக்கு 6001 ரூபாய் மாதாஜி, ஒரு 1 இயர் கோர்ஸ் காசு மாதாஜி. ஜூலை 6 ஸ்டார்ட் பண்றோம். எல்லாத்துலயும் காசு தான் மாதாஜி. நம்ம தான் மாதாஜி ஃப்ரீயா பண்ணிட்டு இருக்கோம். ஆமா பகவான் அது வேல்யூவே இல்லை. அதுக்கு ஃப்ரீயா பண்றதுனால அதுக்கு வந்து வேல்யூ கொடுத்து நம்ம அட்டென்ட் பண்றது கிடையாது. இஸ்கான்ல இருக்குன்னு இருக்கும் அப்படின்னு சொன்னாலே இந்த கந்தத்தை பார்த்துட்டு ஓரளவு நம்மள இது பண்றாங்க. ஒரு பெரியவர் வந்து என்னுடைய கால்ல வந்து விழ வந்தார் மாதாஜி. ரொம்ப கஷ்டமா இருந்தது. மனசே அப்படியே முடியாம ஒரு தாத்தா மாதிரி இருக்காரு மாதாஜி. என்னம்மா கந்தம் எல்லாம் வச்சிருக்கீங்க அப்படி சொன்னதுக்கு ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது நானே முடியாம உட்கார்ந்துட்டு இருக்கேன். என்னுடைய காலில் வந்து அவர் வந்து விழ வந்து எனக்கு ரொம்ப மனசு இதா இருந்தது. Correct, actually. That is the respect to the organization and ஆச்சாரி. நமக்கு கிடையாது அது. நமக்கு கிடையாது. நம்ம என்ன மாதாஜி சும்மா. ஸோ இட் இஸ் நாட் எனி ரெஸ்பெக்ட், எந்த கௌரவம் எல்லாமே வந்து இறைவனுக்கும் குரு பரம்பராவுக்குமே சேர்ந்தது. நமது எதுவுமே கிடையாது. நாம் வெறும் கருவிதான் இங்க. அதை மட்டும் நம்ம என்னைக்கு மனசுல கொண்டா ஆட்டோமேட்டிக்கலி நம்ம பவர் பொசிஷன் இல்லையா, அடுத்து நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், நம்முடைய செயல்களை வந்து மேன்மையா கருதணும் இல்லையா, இந்த மாதிரியான மனம் வந்து சஞ்சலப்படுது இல்லையா, அதுல இருந்து நம்ம சுலபமா வெளியே வந்துடலாம். ஒருத்தர் நம்மளை ரெகக்னைஸ் பண்ணணும், ஒருத்தர் வந்து நம்மளை வந்து கௌரவிக்கணும், இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே வேண்டியதில்லை. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த செயல்ல நாம எதுவா இருந்தாலும் ஏத்துண்டு இது அனைத்தும் இறைவனுடைய சேவை என்று எடுத்துக்கொண்டு நாம் ஆற்ற வேண்டும். அந்த பக்குவத்தை நம்ம கொடுத்துட்டு வந்தோம்னா இப்ப நமக்கு இருக்கக்கூடிய இந்த காங்கிரிகேஷனே வந்து அதுக்கான இடமே பத்தாது. என்என்டி பிரபுஜியால வந்து மேனேஜ் பண்றது அவ்வளோ பெரிய காங்கிரிகேஷன் ஆயிடும். ஸோ ஒண்ணு நம்ம இந்த நோக்கத்தை வந்து நாம ஃபைன் டியூன் பண்ணிக்கணும். இதுல யாருமே நம்ம குறை சொல்றல, ஆனா அதை புரிஞ்சுக்கணும். இது இவ்வளவு கொடுத்துருக்காங்க, இதனுடைய மகத்துவம் என்ன, அதுல வந்து நம்ம அவங்களுக்கு எந்த விதத்துல உதவ முடியும் அப்படிங்கறது எல்லாமே நாம யோசிக்க ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி யோசிச்சோம்னா
நமக்கு எந்த அதாவது ரெகக்னைசேஷனோ எதுவுமே தேவையே கிடையாது இதுல எல்லாமே. சரி, நம்மள ஒண்ணுமே பெரிய சேவை கிடையாது நமக்கு. அப்படி இருக்கும்போது அதுல வந்து ஏன் அந்த ரெகக்னேஷனுக்காக நம்ம யோசிக்கணும்? நாம செய்யக்கூடிய ரெகக்னைசேஷன் வந்து நமக்கு இறைவன் பண்ணுவார். நம்ம உண்மையிலேயே நம்ம சேவை பண்ணிட்டு இருக்கோம்னாக்கா அதற்கான ஒரு நம்ம ரெகக்னைசேஷன் அவர்கிட்ட இருந்து கண்டிப்பா கிடைக்கும். இங்க நம்ம வந்து மனிதர்கள் வந்து ரெகக்னைஸ் பண்ணணும்ன்ற அந்த எதிர்பார்ப்புகளை நம்ம கண்டிப்பா விட்டுறணும். அதுதான் நமக்கு தடை கற்களே இருக்கிறது இல்லையா? நான் பண்ற சேவை எனக்கு இதை கொடுக்கல, எனக்கு அது கொடுக்கல, இதெல்லாம் வந்து வந்து வி ஷுட் லீவ் இட். எல்லாரும் ஒன்று போல போகணும். அப்போ போனா அது வந்து நல்லா அமையும் இல்லையா? நம்ம ஆர்கனைசேஷன் நிறைய growth இருக்கு. ஆனா அது வந்து நோக்கத்தை வந்து பக்குவப்படுத்தினா ஆட்டோமேட்டிக்கலி வந்து குரோ ஆயிடும். இந்த சின்ன வேலை தான் நம்ம செய்யணுமா அப்படின்ட்டுலாம் நினைக்க கூடாது. நான் எனக்கு இவ்வளோ பெரிய பொசிஷன் கொடுத்தாதான் நான் செய்வேன், தவறு இல்லையா? ஸோ தட் வி ஷுட் அவாய்ட். எங்க எந்த வேலை கிடைச்சாலும் செய்யறதுக்கு வந்து பக்தி தொண்டுல தயாரா இருக்கணும். இன்னொன்று வந்து நம்ம என்னது சொல்லுவாங்க, ரிசர்வேஷன்ஸ் வித்தவுட் எனி ரிசர்வேஷன் எதில் வருது? அது நம்ம நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் நினைக்கிறேன் இல்லையா? எந்த ஸ்லோகத்துலன்னு எனக்கு தெரியாது. ஸோ வி ஷுட் நாட் ஹேவ் ரிசர்வேஷன்ஸ் அப்படின்னா நான் இந்த செயல் மட்டும் தான் செய்வேன்னு நினைக்கிறோம் இல்லையா? இந்த குறிப்பிட்ட செயல் மட்டும்தான் பக்தி தொண்டு நான் பண்ணுவேன்னு சொல்றேன் பாருங்க, அது தப்பு. எதை கொடுத்தாலும் செய்யணும்.